record on this computer. Hare Krishna. எல்லாரையும் L2 ஸ்ரீ பக்தி சாஸ்திரி L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 6வது சாப்டரோட இறுதி பாகம் பார்க்க போறோம். எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி மியூட்லயே, அன்மியூட்டே பண்ண வேண்டாம், மியூட்லயே வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஒரே ஒரு வாட்டி சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ISKCON மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். அப்ப இது நம்ம இப்பதான் முடிச்சோம் இல்லையா, இந்த பிரேயர் இப்ப முடிச்சுதான், அந்த திரும்பி சொல்ல வேண்டாம். இப்ப 18 வாரங்கள்ல நம்ம இந்த இது பாடங்கள்லாம் படிக்க போறோம். இப்ப L2ல என்னன்னாக்கா கொஞ்சம் டீப் ஸ்டடி, எல்லா ஸ்லோகமும் படிச்சு நல்லா புரிஞ்சுக்கிற லெவல்ல நம்ம வரப்போறோம். 18 டேஸ்ல அது முடியாது இல்லையா, ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் எப்படி முடியும்? அப்ப மேலோட்டமா பார்த்தோம். உங்களுக்கு அவ்வளவு பேர் படிச்சதுல கொஞ்சம் பேருக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் சொல்லிட்டு வர ஆரம்பிச்சிருக்காரு. நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் தான், அதனாலதான் L2ல வந்து அவன் இதெல்லாம் அப்ளை பண்ணிருக்கான் இல்லையா, ரெஜிஸ்டர் பண்ணினான். அப்புறம் ஏதோ அசௌரியம் தடங்கள் வந்துட்டே இருக்கும். இன்னைக்கு சௌமியா மாதாஜி ஜப்பம் பண்ணும்போது 2 வாட்டி அந்த மொபைல் அடிக்கவே நினைச்சேன். ஜப்பம் பண்றா, ஆனா மொபைல் அப்பதான் அடிக்கும். அப்படி எல்லாம் தடங்கள் வந்துட்டே இருக்கும். ஆனாலும் அதை ஆஃப் பண்ணி நான் கிளாஸ் எடுக்கும்போது எவ்வளவு வாட்டி வருது இல்லையா, ஆஃப் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு நம்மளோட அதுதான் நம்ம கூட வரப்போறது. மொபைல் பேசுறது நம்ம அப்புறம் கூட வச்சுக்கலாம், அது இம்பார்ட்டன்ட் இல்ல, அவ்வளவு தலைப்பு ஒரு காரியம் இல்லை. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஜப்பம் முடிச்சுட்டு பார்க்கலாம் என்னதான் ஆகும் அப்படின்னு இருப்போம். அப்ப இது மாதிரி நம்ம பகவத்கீதா படிக்க நமக்கு அந்த நல்ல ஒரு இது வந்துடும். பகவான் பேர்ல நம்பிக்கை, இது இந்த வழிதான் நமக்கு நல்ல வழின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்திரமான ஒரு நம்பிக்கை வந்து. இப்ப இது 18 வாரங்கள்ல ஒன்லி வாரத்துக்கு 2 நாள் தான் படிக்கிறோம். நல்லா புரிஞ்சுட்டு படிக்கலாம். எது என்ன சந்தேகம் இருந்தாலும், எனக்கு தெரியலைனாலும் ஹையர் மாதாஜி இருக்காங்களே தர்மேஸ்வரி, அவங்களுக்கு தெரியலாம் பிரபுஜி, அந்த மாதிரி எல்லாரும் படிச்சவங்க எல்லாம் இருக்காங்க, அவர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்ப வந்து பகவத்கீதா 6வது சாப்டர் பார்ட் 2, 2வது பகுதி தியான யோகம். திரும்பி ஒரு வாட்டி படிச்சிருக்கிறது. அவரது தெய்வீக கிருபை போதனைகளின் அடிப்படையில் அபயச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி நிறுவனர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம், இவரோட போதனையில தான், இவரோட நிறைய பர்பெக்ட்லாம் வச்சுதான் இப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறோம். இல்லாட்ட வேற புக்ல எல்லாம் இந்த மாதிரி கிளியரா போட்டதே கிடையாது. பிரிச்சு ஈவன் ஸ்லோகா எல்லாம் கூட அழகா இங்கிலீஷ்ல பிரிச்சு போட்டுட்டு இருக்கான். அப்பதான் அதோட அர்த்தமே என்னதுன்னு புரியுது நமக்கு. இப்ப இன்னைக்கு நம்ம இதுலதான் நிறுத்தினோம், பகுதி 3ல தான் நிறுத்தினோம். என்னது 6.10ல இருந்து 6.32 வரைக்கும் பார்க்க போறோம். அப்ப நேற்றுக்கு படிச்சதுக்கு இதுல இருந்து என்ன படிக்க போறோம்னா, கிருஷ்ணர் வந்து அஷ்டாங்க யோகா பயிற்சிகளை விவரிக்கிறார். அஷ்டாங்க யோகா நம்ம நேற்று பார்த்தோம், யமா நியமா 8 அங்கங்கள். அஷ்டாங்கம்னா என்னது, அஷ்ட அங்கம், அஷ்டனா 8 அங்கம்னு தெரியும் இல்லையா, நம்ம உடம்பு பாடி பார்ட், அதை வச்சு நம்ம யோகா பயிற்சி பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் இதன் விளைவாக யோகாரூடான்னு அந்த மேல இருக்கு, யோகாரூடா அந்த கீழே இருக்கிறதுக்கு என்னது யோகருக்ஷு அப்படின்னு. இந்த வேர்ட்ஸ் மாத்திரம் கொஞ்சம் நல்லா நினைவுச்சுங்க, கொஸ்டின்ஸ் வரலாம். அப்ப நீங்க வந்து இட் வில் பி யூஸ்ஃபுல். யோகருக்ஷுனா அடித்தளம், பேஸ்மெண்ட்ல நம்ம இனிமேதான் ஆரம்பிக்க போறோம். பக்தினா என்ன தெரியாது, உள்ள ஆரம்பிக்க போறோம். அது யோகானாலும் என்ன தெரியாது. அப்ப அப்படி படிப்படியா நம்ம மேல போறோம். அப்புறம் மற்றும் இறுதியில் பரமாத்மாவின் தரிசனம். அப்ப இந்த இடத்துல நம்ம பரமாத்மாவோட உலகத்துக்கே போயிடும் யோகரூடா. அதனாலதான் சமாதி நிலையில நிறைய சுவாமிஜிகள்லாம் சமாதி ஆயிட்டாங்க நம்ம சொல்றோம் இல்லையா, தட் மீன்ஸ் உட்கார்ந்த வாக்கிலேயே they will just leave there. இது பிரீத் பண்றது மாத்திரம் நின்னுடும், ஆனா அப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பா, நத்திங் ஒரு இது இருக்காது. அப்பதான் தெரியும் வேற வாழ்க்கை ஸ்ரீ பிராணம் போயிடுது அப்படின்னு. நம்மளெல்லாம் சரிஞ்செல்லாம் விழமாட்டான், அப்படி பண்ணுவேன். ஐ திங்க் அவ கப்பால இதுல இருந்து உயிர் போறது அப்படின்னா நான் கேட்டிருக்கேன். அது நான் கேட்டதுதான், இதுல ஸ்கிரிப்சர்ல படிச்சதுல, அதனால கன்ஃபார்ம்டா சொல்ல முடியாது. அப்ப யோகருக்ஷ பிகினிங் ஸ்டேஜ்ல என்னது, யமான எக்ஸ்டீரியர் தூய்மை, உடம்பு தூய்மையா வச்சுக்கிறது. அந்த மாதிரி நியமா அப்படின்னா என்னது, உள்புற தூய்மை என்னது, இதெல்லாம் டீட்டெயில் அடுத்த இதுல போட்டிருக்கு, நம்ம அதை படிக்கலாம். அப்ப இது வேர்ட்ஸ் மாத்திரம் சொல்றேன். ஆசனா உட்கார்றது, எப்படி உட்காரணும். பிராணாயாமா மூச்சு பயிற்சி எப்படி பண்றது. பிரத்யாகாரம் இது கவனம் எப்படி இருக்கணும். அதான் தாரணா, தியானம் அண்ட் சமாதி. இதெல்லாம் தான் ஒரு படிப்படியா நம்ம படிக்க போறோம். எஸ், இப்ப 6.17. எஸ், இப்போ நான் ஆர்டர் சொன்னேனே, பிரபுஜி நீங்க எடுங்க ஆரம்பி. ஓகே மாதாஜி. யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாவ போதாஸ்ய யோகா பவதி துகாஹ. துக்கம் சொல்றோமே, அதுதான் துக்காஹ. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன்
யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப என்ன சொல்றாங்க? யோகானா என்னது? இப்ப எல்லாம் இந்த டீட்டெயில் நேதி பாதி பார்த்தோம், இன்னும் இருக்கு பாக்கி. அப்ப எப்படி உட்காரணும், எங்க உட்காரணும், என்னெல்லாம் பண்ணலாம், இந்த மூச்சை எப்படி பயிற்சி எடுக்கும், மூச்சு எப்படி இழுக்கணும், மூச்சு எப்படி விடுறது அப்படி. அது மாத்திரம் இல்ல, எப்ப தூங்கணும், என்னெல்லாம் சாப்பிடணும், அதை பத்தி இன்னும் நிறைய இதுல இருக்கு. நாட் ஒன்லி இந்த 6th சாப்டர் மாத்திரம் இல்ல, இருக்கு 13, 14 சாப்டர்ல எல்லாம் கூட கொடுத்துருக்காங்க. அது வந்து இது இந்த என்னது தமோ குணம், ரஜோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி சாப்பிடுவாங்க, தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி சாப்பிடுவாங்க, சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்படி சாப்பிடுவாங்க, எது நல்லது, அதெல்லாம் அதுல கொடுத்துருக்காங்க. சோ இது வந்து ஹேபிட்ஸ் ஆஃப் என்னது, சாப்பிடுறது, தூங்குறது, அப்புறம் கேளிக்கை, நீங்க சொன்னாலே தான் ரெக்ரியேஷன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னா நம்ம என்ன பண்றோம், ஒரு வாரம் உழைச்சாச்சு, சரி நம்ம வந்து போயிட்டு பிக்னிக் போகலாம். இப்ப குழந்தைகளுக்கு வெக்கேஷன் வந்து என்ன பண்ணுவோம், இங்க போகலாம். ஒண்ணும் இல்லைன்னா நம்ம அந்த சவுத்ல கோயிலுக்கு தான் போவோம். அது போயிட்டு வரதே குழந்தைகளுக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கும். கோயில்னு கிடையாது, எங்கேயோ வெளியில போறோமே, நல்லா இருக்கு. அதுதான் பௌதிக வேலைக்கும் ஆன்மீக வேலைக்கு என்ன டிஃபரன்ஸ்னாக்கா, பௌதிக வேலையில ஆல்வேஸ் நம்ம வந்து என்னது, வி லுக் ஃபார்வர்ட் ஃபார் ஒரு என்டர்டைன்மெண்ட். ஏதோ ஒரு இதுல அப்பா இன்னைக்கு சாட்டர்டே ஆயாச்சா, நாளைக்கு லீவு சண்டே அப்பா அப்படின்னு இருக்கும். ஏன்னா நம்ம அலுத்து போறது. பௌதிக உலகத்தை என்ன பண்ணாலும் ஒரு அலுப்பு தான் தட்டும். ஆனா ஆன்மீகத்தை அப்படி இல்லை. இப்ப ஒரு 108 டைம்ஸ் வந்து நம்ம இப்ப அதை மாலை ஜபிச்சோம், அலுப்பு தட்டித்தான் இல்ல, உள்டா நேரா நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா இன்னும் ஒரு ஃப்ரெஷ்னஸ் தான் வரும். அப்ப இவ்வளவு நாளை ஜபிக்கிறோமோ அவ்வளவு நமக்கு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும், அவ்வளவு நல்ல. பிகாஸ் ஆத்மா தானே, நம்ம யாரு, நம்ம ஆத்மா தானே, அந்த ஆத்மா ரொம்ப சந்தோஷம். சோ இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, நம்ம வேலை சாப்பிடறதா இருக்கட்டும், தூங்குறதா இருக்கட்டும், இல்ல ரெஸ்ட் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்ல ஆனந்தமா எங்கேயாவது இது பொழுதுபோக்கா இருக்கட்டும், இல்ல வேலை பண்றதா இருக்கட்டும், எல்லாமே மெட்டீரியல் பெயின்ஸ், என்னெல்லாம் நம்ம வந்து துக்கத்துல இருப்போம், என்னெல்லாம் துக்கம் அனுபவிக்கிறோமோ அதுல இருந்து இது விடுபடலாம். எப்படி இந்த மாதிரி யோகா சிஸ்டம் ஃபாலோ பண்ணிக்கணும், இந்த மாதிரி எல்லா துன்பத்திலிருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கும். எஸ் நெக்ஸ்ட் மாதாஜி தீபா செல்வன். ஓகே மாதாஜி. यदा विनियदं शिट्टम् आत्मन्यो वाददिष्टदे ये वावदिष्टदे निश्रुभ सर्व कामेयो युत्तिष्ठदे तदा. யோகியானவன் யோக பயிற்சியால் மனத்தின் இயக்கங்களை கட்டுப்படுத்தி உன்னதத்தில் நிலை பெற்று பௌதீக ஆசைகளை இல்லாதவனாக எப்போது ஆகிறானோ அப்போதே யோகத்தை அடைந்தவனாக கூறப்படுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப ஒரு யோகின்னு சொல்றேன், ஓகே, நான் தான் மூச்சு பயிற்சி அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், நான் தான் வந்து சொன்ன ஒழுங்கா சாப்பிடுறேன், ஒழுங்கா தூங்குறேன், அப்ப நான் யோகி ஆயிட்டேன்னா இல்ல. யோகினாக்கா பெர்ஃபெக்டா இது பண்றவங்களுக்கு தான். அப்ப வென் த யோகி இந்த மாதிரி கரெக்டா அவன் பண்றோம், பை பிராக்டிஸ் ஆஃப் யோகா டிசிப்ளின்ஸ் இஸ் மென்டல் ஆக்டிவிட்டிஸ். மனசார என்னெல்லாம் ஆக்டிவிட்டி, மனசார என்ன திங்க் தான் பண்ண முடியும். அந்த தாட்ல கூட அவனுக்கு வந்து எது செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்ய மாட்டான், எது திங்க் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ண மாட்டான். அப்போ மனசாலையும் சரி, செய்கையாலையும் சரி, வாயாலையும் சரி, எல்லாமே உனக்கு தூய்மையா இருக்கும் அந்த மாதிரி. அப்போ இஸ் மென்டல் ஆக்டிவிட்டிஸ் அண்ட் பிகம் சிச்சுவேட்டட் இன் டிரான்செண்டன்ஸ். எப்போ அந்த பகவானுடைய இப்போ நம்ம ஒரு ஆள் இப்போ நம்ம முன்னாடி இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கானா, நம்ம பாக்குறோன்னே அவனுக்கு தெரியாது. கொஞ்ச நேரம் இப்படி உட்கார்ந்துட்டு இருந்தாலும் நம்ம முன்னாடி நின்று இருந்தா கூட கண்ணை திறக்க, ஏன்னா அவன் அந்த உலகத்திலே இல்ல, அவன் அப்படியே டிரான்செண்டன்ஸ்ல இருக்கான், பகவானோட உலகத்தை போகிற அந்த மாதிரி நிலைமையில பறந்துட்டு இருக்கான், ரொம்ப ஆனந்தமா அந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கான். டிவாய்ட் ஆஃப் ஆல் மெட்டீரியல் டிசைர்ஸ். அப்படின்னா ஒரு பௌதிக இதுல என்னெல்லாம் இருக்கோ அந்த பொருளுக்கெல்லாம் ஆசையே பட மாட்டான். பொருள் மாத்திரம் இல்ல, பௌதிகத்துல யாரெல்லாம் இருக்காங்க, சொந்த அம்மா அப்பா மனைவி மக்கள் யாருக்கிட்டையும் வந்து அட்டாச்மெண்டே கிடையாது. அதுக்கு என்ன விழுந்தானா பட்டுனாலும் ஓகே, என்ன ஆனாலும் நோ ப்ராப்ளம், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. கவலை இல்லைன்னா இஸ் நாட் டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி, அப்படி இல்லை. அவர் பகவானை வந்து தியானம் பண்ணிட்டு மெயின் இம்பார்ட்டன்ஸ் அதுக்குதான் ப்ரையாரிட்டி கொடுக்குறாரு. இஸ் செட் டு பி அந்த மாதிரி மனுஷாதான் வெல் எஸ்டாப்ளிஷ்ட் இன் யோகா. யோகா பிராக்டிஸ்ல அவர் வந்து நல்லா இந்த யோகானா என்னது நல்லா புரிஞ்சு பண்ணிட்டு இருக்காரு. அடுத்தது யாரு மாதாஜி? தீபா செல்வன். அப்புறம் தனலட்சுமி. படிங்க மாதாஜி. யதா தீபோ நிவாதஸ்தோ லிங்கதே சோபமா ஸ்மிருதா யோகினோ யதா சித்தஸ்ய யுஞ்சதோ யோகம் ஆத்மனஹ. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில்
எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். ஹரே கிருஷ்ணா. நல்லா படிச்சேன். அப்போ இந்த ஒரு விளக்கு இப்போ காற்று படலைன்னா அந்த விளக்கு எப்படி எரியும், நல்லா நின்று அப்படியே எரிஞ்சுட்டு இருக்கும். இந்த சைடு அந்த சைடு ஆடாம அப்படியே எரியும் இல்லையா? அந்த மாதிரி as a lamp in windless place does not waver. waverனா இப்படி ஆடாது, அப்படியே இருக்கும், நிலைச்சு அப்படியே நின்றுட்டு அது எரிஞ்சுட்டே இருக்கும். அதே போல இந்த மாதிரி டிரான்சென்டென்டலிஸ்டோட மனசும் எப்படி இருக்கும், சஞ்சலமே படாது. கொஞ்ச நாளுக்கு நான் இப்படி இருப்பேன். இப்ப நம்ம எல்லாம் ஜப்பா பண்ணும்போது இன்னைக்கு ரொம்ப எனக்கு ஜோஸ் வந்திருக்கு, இன்னைக்கு நான் வந்து 16 ரவுண்ட் காலையிலேயே பண்ண போறேன், அடுத்த நாள் பண்ணுவோமா இருக்கும். அது வேண்டி ஆமா ரொம்ப போர் அடிக்கிறதுமா, நான் காலையிலே பண்ணல, சரி 8 ரவுண்ட் காலையில பண்ணிடுறேன், அப்புறம் பாக்கலாம். என்னோட வாய்ஸ் கேட்கறதா எல்லாருக்கும்? எனக்கு கேக்குது மாதாஜி. இன்டர்நெட் கனெக்ஷன் அன்ஸ்டேபிள்னு வந்துட்டே இருக்கேன். கேக்குது மாதாஜி. ஓகே ஓகே. அப்போ வந்து அந்த மாதிரி இது சஞ்சலமே படாது. நான் என்னைக்குமே பண்ண போறேன், என்னைக்குமே அந்த 16 ரவுண்ட் கொடுத்துருக்காங்க, நான் பண்ணுவேன், அவ்வளவுதான். அந்த மாதிரி டிரான்சென்டென்டலிஸ்ட் அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க மனசு வந்து இந்த காற்று இல்லாத இடத்துல அந்த விளக்கு எரியறா போல அவங்க மனசு அந்த மாதிரி இருக்கு. மைண்ட் இஸ் கண்ட்ரோல்டு, நல்ல கண்ட்ரோல்ல வச்சிருக்கான் மைண்ட. ரிமைன்ஸ் ஆல்வேஸ் ஸ்டெடி இன் இஸ் மெடிடேஷன் ஆன் தி டிரான்சென்டென்டல். நான் யாரு நல்லா புரிஞ்சுட்டு ஆத்மாதான். இந்த பாடியில எறும்பு கடிச்சாலும் அவனுக்கு போதரை கிடையாது, கால் வலிக்கிறதெல்லாம் ஒன்றும் போதரே பண்ண மாட்டான். நான் பிகாஸ் நான் ஆத்மாதான். அப்ப எனக்கு ஆத்மாக்கு என்னது, பகவான் அடையும், பகவானோட இந்த இடத்துக்கு போகணும். அங்கே தப்பி தவறி இங்க வந்துட்டோம், நம்ம இதுலயே உழந்துட்டு இருக்கோம். புண்ணியம் பாபம் பண்ணி இங்கேயே திரும்பி திரும்பி பிறந்துட்டு இருக்கோம். இதுலயே விடுதலை பெறணும்னா பகவானை நினைச்சு இந்த மாதிரி தியானம் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கான் அப்படி. இது 3 ஸ்லோகா இருக்கு. யார் எடுக்க போறீங்க நெக்ஸ்ட்? யாரு மாதாஜி? நான் மாதாஜி. கீதா மாதாஜி. கீதா மாதாஜி படிங்க. எத்ரோ பரமதே சித்தம் பரமதே சித்தம் நிருத்தம் யோக சேவையா எத்ர சைவாத் மனாத்மானம் பஷ்யன்னன் ஆத்மனி துஷ்யதி சுகம் தயத்தெந்திக்கம் தத்தெத்தா புத்திகா ரகசிய மந்திரியம் வேத்தி எத்ரா நசாவாயம் துதித தலதி ததத்வதகா எம் லப்தவா சபாவ சாபரம் லாபம் மன்னிதே நாதி நாதி கம் ததகா யஸ்மின் யஸ்மின் ததி தோதோ ஸ்திதோன திதி நோந்தகேன குருநாபி விசாலயதே சம்வித்யாதா சுக சம்யோக விநியோகம் யோக சமத்திதம். மொழிபெயர்ப்பு. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களில் இருந்து விளக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனையில் இருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழிவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை என்று நினைக்கிறான். அத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயர்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவது இல்லை. இதுவே ஜடை தொடர்பினால் எழும் எல்லா துன்பங்களில் இருந்தும் பெறப்படும் உண்மையான விடுதலை ஆகும். ஹரே கிருஷ்ணா. இப்ப தமிழ்ல படிச்சது அவ்வளவு நல்லா புரியறது இல்லையா? அதனால நமக்கு வந்து பர்ஃபெக்ட் ஸ்டோரி புக் மாதிரி அழகா படிச்சுட்டே இருக்கலாம். இப்ப இந்த பாதி சாப்டர் இன்னைக்கு எடுக்க போறோம்னா கிளாஸ்க்கு முன்னாடி படிக்கலாம், இல்ல கிளாஸ் முடிஞ்ச அப்புறம் படிக்கலாம். அப்ப நம்ம என்னெல்லாம் படிச்சோன்னு கொஞ்சம் ஒரு ரிவிஷன் மாதிரி ஆயிடும். ரொம்ப கிளியரா மாதாஜியும் படிச்சாங்க, நல்லா அது ஈஸியா தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு சாப்டர் அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணவேன்னு சொல்லிட்டு பண்றேன். இல்லாட்டா உங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ புரிஞ்சிருக்கும் இல்லையா, இப்ப என்ன படிச்சோன்னு சொல்லிட்டு நல்லாவே புரியாது. அப்படி அந்த மாதிரி ஸ்டேஜ்ல ஒரு யோகி இருக்கும்போது என்னது டிரான்ஸ்னா என்னது, இந்த யோக நிலையில இருக்கான், வெளியில என்ன நடக்கிறது தெரியாது, அப்படியே பகவானோட அப்படியே தியானத்துல உட்கார்ந்து இருக்கான். ஆர் சமாதி. டிரான்ஸ்னா இந்த மாதிரி சமாதி நிலையில இருக்கும்போது மைண்ட் எப்படி இருக்கான், கம்ப்ளீட்லி ரிஸ்ட்ரெயின் ஃப்ரம் மெட்டீரியல் மென்டல் ஆக்டிவிட்டிஸ் பை பிராக்டிஸ் ஆஃப் யோகா. மைண்ட் எப்போ அந்த ஒரு இதுல என்னது, நம்ம மெட்டீரியல் பௌதிக உலகத்துல என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அதை பத்தி திங்க் பண்ணாம பகவானையே திங்க் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கலாம். This perfection is characterized by one's ability to see the self. யாருக்கு இதெல்லாம் இது முடியும், அவனால முடியும். நான் யாரு, ஆத்மா அப்படிங்கிறது நல்லா அனுபவிச்சு அவனுக்கு அது வந்து நல்லாவே ஆணிதரமா அவனுக்கு புரிஞ்சு அதை அப்படியே அனுபவிக்கிறாங்க.
பை த பியோர் மைண்ட். இல்ல நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அப்பா கால் வலிக்கிறது, ஏன்னோ கொசு கடிக்கிறது, ஆடிண்டே இருப்போம், முதுகு வலிக்கிறது, ஏதாவது பண்ணுவோம். நமக்கு ஒரு மாலை ஜபம் பண்றதுக்குள்ள எவ்வளவு இது ஆக்டிவிட்டி பண்ணிட்டே இருப்போம். தலையை சொரிவோம், மூக்க சொரிவோம், அந்த மாதிரி நான் பண்றேன். அதனால நான் சொல்றேன், ஐ எம் நாட் ஏபிள் டு டூ. ஒரு மாலை நான் வந்து ஸ்திரமா உட்காந்து பண்ண நான் மட்டும் ட்ரை பண்றேன். அப்பதான் யாரோ பெல் அடிப்போம். சரி நம்ம தான் ஒழுங்கா உட்காந்து பண்றோம்னா அப்ப பெல் அடிப்பா, இல்ல போன் வரும், ஏதோ ஒரு டிஸ்ட்ராக்ஷன் அந்த மாதிரி வரும். அப்ப அதுல பிரயோஜனம் இல்லையே. ஒரு மாலை நம்மளால கரெக்டா அப்படி கான்சென்ட்ரேஷன் பண்ணி அந்த மாதிரி பழகணும். அதுலதான் நான் வந்து ஃபுல் பெனிஃபிட்டே இருக்கு. அப்ப இந்த மாதிரி பெர்ஃபெக்ஷன் இஸ் கேரக்டரைஸ்ட் பை ஒன்ஸ் எபிலிட்டி டு see the self. நம்ம ஆத்மான்னு நினைக்கும் போது என்ன ஆயிடும், காதெல்லாம் அடைஞ்சு போயிடும், கண்ணெல்லாம் மூடி இருக்கும், ஒண்ணுமே தெரியாது. மொபைல் அடிச்சாலும் தெரியாது, எறும்பு கடிச்சாலும் தெரியாது, கொசு கடிச்சாலும் தெரியும். அப்படி உட்காந்து பண்ணிட்டு இருக்கலாம். நம்ம இன்னும் அந்த லெவலுக்கு எல்லாம் போலாம். நான் தான் வீட்டுல உட்காந்துட்டு இருக்கோம் இப்போ. ஓகே. அப்ப see by the pure mind. மேபி பிரபுஜி வேணா பண்ணுவாரு. 20 வருஷமா அவர் அந்த யோகா பயிற்சி பண்ணும்போது அவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வருமா இருக்கும். ஏன் பிரபுஜி நல்லா அந்த தியானம் பண்ணி நீங்க பண்ணுவீங்க இருக்க மாதாஜி. அதான் சொல்றேன். நீங்க என்னென்னலாம் சொல்றீங்களோ அவ்வளவுத்தையும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் மாதாஜி. அதுதான் நான் சொல்றேன். ஆனா எங்களால மீன்ஸ் என்னால முடியறது இல்லை பிரபுஜி. ஏன்னா நான் 20 வருஷமா இப்பதான் இதுல ஆரம்பிச்சேன். என்ன நான் யோகா பயிற்சி எல்லாம் பண்ணது, நான் யோகா பண்ணிருக்கேன். ஆனா எப்படி ஒரு பிசிக்கல் எக்ஸசைஸ் மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். என்ன தவிர இவா இப்படி சொல்றாப்புல எல்லாம் எனக்கு தெரியாது. அப்போ இவ்வளவு நல்ல கவனத்தோட பண்ணாலும் அதை நல்லா கண்ணை திறந்துட்டு 1 2 3 அந்த நம்பர்ல தான் கான்சன்ட்ரேஷன் போகும். அப்படி நாங்க எக்ஸசைஸ் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். யோகானா எக்ஸசைஸ் மாதிரி தான் பண்ணிடணும். அது எவ்வளவு தப்புன்னு இப்ப புரியாது. ஆனா அது எக்ஸசைஸ் சொல்லாமே, அதுக்கு யோகான்னு பேரே வேண்டாமே. அப்படி அப்புறம் இது எப்படி முடியும், மனசு வந்து செல்ஃப், நான் யாருன்னு அப்படின்னா இந்த உடம்பு இல்லை, ஆத்மாவை நினைச்சுட்டு பியோர் மைண்ட் எப்படி இருக்குமா, நல்ல சுத்த நிலையில இருக்குமா, அண்ட் ரிலீஷ் அந்த டைம்ல எப்படி இருக்குமா, சந்தோஷமா இருக்குமா, ஆத்மார்த்த ஒரு திருப்தி, கண்ணை திறக்கவே முடியாத நல்ல ஆனந்தத்துல இருப்பான். ரிலீஷ் அண்ட் ரிஜாய்ஸ் இன் த செல்ஃப். நம்ம ஆத்மா சொல்லிட்டு அந்த ஒரு சந்தோஷத்துல அவரை வந்து மிதந்துட்டு இருப்போம். அப்ப இந்த வெளிப்புற என்ன இருக்குன்னே அவனுக்கு ஒண்ணுமே தெரிய வராது. நல்ல ஆனந்தமா இருப்பான். In that joy state, one is situated in boundless transcendental happiness. அந்த மாதிரி டைம்ல ரொம்ப சந்தோஷம். பிரபுஜி 20 வருஷமா பண்றேன்னா டெஃபினட்டா ஒரு சந்தோஷம் இருக்கிறது தானே அனுபவிச்சுட்டு தானே பண்ணிட்டு இருக்கேன். கஷ்டமா இருந்தா யாரோ பண்ணுவாள், 20 வருஷமா யாரோ பண்றேன்னா இட் இஸ் ரியலி கிரேட். அப்புறம் ரியலைஸ்டு த்ரூ டிரான்சென்டென்டல் சென்சஸ். நம்ம இருக்கிற கண்ணு முக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதப்போ, ஆனா டிரான்சென்டென்டலா ஆழ்நிலையில என்னெல்லாம் அனுபவிக்கிறோமோ அந்த டைம்ல என்னெல்லாம் சென்ஸ் இருக்கும் அதை தான் அவங்க அனுபவிச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்களாம். எஸ்டாப்ளிஷ் திஸ் ஒன் நெவர் டிபார்ட்ஸ் ஃப்ரம் த ட்ரூத் அண்ட் அப்பான் கெய்னிங் திஸ். என்ன உண்மை என்னன்னு அவளுக்கு தெரியும், பகவான் தான் இருக்கார், பகவான்கிட்ட தான் நம்ம போனோம், அதுதான் உண்மை. அது அந்த அனுபவம் தான் நிலையா நிக்கிற ஒரு அனுபவம், அங்கதான் நம்ம போனோம் அப்படின்னு அந்த நல்ல உண்மையை புரிஞ்சுண்டு அண்ட் அப்பான் கெய்னிங் திஸ், இதை நல்லா புரிஞ்சுண்டு இது அனுபவப்பட்டு he thinks there is no greater gain. இதை தவிர எனக்கு வேற ஒரு லாபம் இல்லை, எனக்கு நல்ல ஒரு லாபம் கிடைச்சிருச்சு, பகவான் நல்லா அனுபவிக்கிற இது வந்தாச்சு. அப்ப டெய்லி காலையில பண்ணமா ஆனந்தமா அவன் எழுந்துட்டு காலையில எழுந்துக்கிறதுக்குள்ள உட்காந்து இது மெடிடேட். நிறைய பேரை கேட்டிருக்கேன், காலையில என்ன பண்ணேன்னு இல்ல மெடிடேஷன் பண்ணியிருந்தேன். எவ்வளவு நேரம் 6 மணிக்கு பண்ணேன், 3/4 மணிக்கு, சிலப்போ 1 மணி நேரமும் உட்கார்ந்துட்டே இருப்பேன், எனக்கு தெரியவே தெரியாது மெடிடேஷன் பண்ணேன் அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. எப்படி வாழையில இப்படி உட்கார முடியும் நான் நினைச்சுப்பேன், என்னால முடியறது இல்ல. அதனால எனக்கு அது ரொம்ப அதிசயமா இருக்கும். ஏன்னா அவங்க அந்த ஆனந்தத்தை மிதந்துன்னு இருப்பா. அப்ப அவளுக்கு தெரியாது, டைம் போறதே தெரியாது, நல்ல ஒரு சுகத்துல இருப்பா. சோ இந்த மாதிரி பொசிஷன்ல இருக்கும்போது ஒன் இஸ் நெவர் ஷேக்கன். ஷேக்கன் என்னது, ஆடி போயிட்டோம் அப்படின்னு என்ன அர்த்தம், வேற ஒண்ணுத்தையும் அவளுக்கு வந்து மனசு போகவும் செய்யாது. அதனால ஐயோ நான் இவ்வளவு நேரம் ஆயிடுத்து, நான் இவ்வளவு நேரம் பண்ணேன்னு எனக்கு அதனால எல்லாம் வேலை நின்று போயிடுத்து, அந்த மாதிரி எல்லாம் நினைக்க மாட்டான். ஹி இஸ் ஜஸ்ட் ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமா அது பண்ணிட்டு இருக்கான். ஈவன் இன் த மிஸ்ட் ஆஃப் கிரேட் டிஃபிகல்டி, ரொம்ப கஷ்டமான ஒரு நிலை இருந்தாலும், ஒரு வீட்டுலதான் நிறைய பேர் விருந்தாளிகள் வந்திருக்காங்க, எல்லாம் கரெக்ட் தான், சத்தம் இருக்கும், எல்லாம் இருக்கும், கிச்சன்ல இருந்து டபரா இதெல்லாம் என்னது கிளாஸ் சத்தம், பிளேட் சத்தம் எல்லாம் கேட்கும். இருந்தாலும் இவரோட மனசுல என்ன இருக்குமா எல்லாம் இது. அதனால இந்த இடத்துக்கு போனா ரொம்ப நிம்மதிதான். என்ன பறவைகளோட சத்தமும் அந்த காற்று இதெல்லாம் தான் இருக்கும். வீட்டுலயே பண்றாங்க இருக்காங்க, இப்ப நம்ம கிளாஸ்லயே இருக்காங்களே பிரபுஜி, அவர் என்ன காட்டுக்கு போயிட்டு வராரு இது பண்றது இல்ல, வீட்லயே தான் பண்றாரு. அப்போ என்னது ஒன்னும் கேட்காது காதுல. கிரேட்டஸ்ட் டிஃபிகல்ட்டி, இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருந்தாலும் அதையும் தாண்டிட்டு இந்த மாதிரி நிலையில உட்காந்துட்டு அவங்க எல்லாம் இந்த மாதிரி மெடிடேஷன் பிராக்டிஸ் பண்ணுவாங்க. This indeed is actual freedom from all miseries. இதுதான் ஆக்சுவலி உண்மையான துக்கத்திலேருந்து நம்மளை விடுதலை கொண்டு வருது இந்த மாதிரி தியானம் தான்.
arising from மெட்டீரியல் கான்டாக்ட். பிசிக்கலா நம்ம என்னெல்லாம் கான்டாக்ட்ல வச்சிருக்கோமோ அதெல்லாம் விடுபட்டு நம்ம இது பௌதிக கான்டாக்ட் எல்லாம் விட்டு ஆன்மீகத்துல நல்லா தியானம் பண்ணி அவருக்கு வந்து இதுதான் நல்ல பேரானந்தம். இதை தவிர ஒரு ஆனந்தம் எனக்கு வேற ஒண்ணுமே இல்லை. அதனால ஐ எம் வெரி ஹாப்பி. இந்த நிலையில நான் எந்த நேரம் உட்கார்றதுக்கு அவெல்லாம் ரெடியா இருப்பாள். அப்ப இதுதான் வந்து யோகா பயிற்சி. ஓகே, அடுத்தது யாரு? கீதா மாதாஜிக்கு அப்புறம் ஹரே கிருஷ்ணா. நான் சொல்ல மாட்டேன், அவங்க ஆல்ரெடி நம்பர் கொடுத்தாச்சு. டைம் வேஸ்ட். கீதா படிச்சாங்க. கீதா மாதாஜி படிச்சுட்டாங்களா? பின்ன நீங்க எங்க போயிட்டு வந்தீங்களா மார்க்கெட்டுக்கு? படிக்கிற மாதாஜி 3 ஸ்லோகம் படிச்சாங்க. 3 ஸ்லோகம் படிச்சு பர்பட் எவ்வளவு பெரிய பர்பட் அதெல்லாம் படிச்சாங்க. படிங்க. நிச்சயனே யோக்தவ்யோ யோகோ அனிர்விக்ன சேதசா சங்கல்ப பிரபவான் காமாம்சஹ த்யக்த்வா சர்வான் அசேஷத மனசைவேந்திரியா கிராமம் விநியம்ய சமந்தத. யோக பயிற்சியில் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பாதையிலிருந்து பிறழாமல் ஈடுபட வேண்டும். மனக்கற்பனையால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து எல்லா பக்கங்களிலிருந்தும் அனைத்து புலன்களையும் மனதால் அடக்க வேண்டும். என்ன கொடுத்திருக்கு மாதாஜி 3 ஸ்லோகம் எப்படின்னா 3 நாளைக்கு பார்க்கல இல்லையா, எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பிரபுவே கிருஷ்ணாவே அவருக்கு வந்து கொடுத்துட்டான். இந்தாங்க நீங்க 3 நாளா வரலையே இல்லையா, அப்போ இடையில ஒரு கால் வந்துருச்சு மாதாஜி, அதனால அதை அட்டெண்ட் பண்ண எனக்கு தெரியல. சிலப்பெல்லாம் அப்படி சும்மா காலவரி விடுறப்பல ஏதாவது கொஸ்டின் கேட்பேன், அதனால தப்பா நினைச்சுக்காதீங்க. எப்படியும் வயசுல போங்க, பரவாயில்ல. இல்ல அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஓகே, இதுல என்னன்னாக்கா one should engage oneself in the practice of yoga with determination and faith. ஒரு யோகா பண்றாரு, இப்ப நம்ம எக்ஸாம்பிள் ஒரு சாட்சாத்தா ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு. ஏன்னா பிரபுபாதா பண்ணினார், அவா பண்ணாரு நம்ம பாக்கல. இப்போ ஒருத்தர் உட்கார்ந்து பண்ணிட்டு தான் இருக்காரு, நம்ம பக்கத்தே உட்கார்ந்து இருக்காரு. அருள் செல்வம் பிரபுஜி. நேற்றுக்குதான் அவர்கிட்ட நிறைய பேசினாங்க. ஆனா நேத்து என்ன எடுத்து அது சொல்றேன் நான், அப்புறம் சரியா போயிடுது என்னோட கம்ப்யூட்டர். நீங்க பேசுறீங்க எனக்கு கேட்கறது, நான் பேசுறது உங்களுக்கு கேட்கல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்ப என்னது இது, எப்படி நல்ல டிட்டர்மினேஷன், நல்ல ஃபெய்த். எனக்கு கண்டிப்பா பகவான் அவ்வளவு நம்பிக்கை, இதுதான் எனக்கு பேரானந்தம் கிடைக்கும் சொல்லிட்டு ஒரு டிட்டர்மினேஷன். நான் பண்ணதான் செய்வேன். நான் இந்த மாதிரி ஒரு இது என்னது மெடிடேஷன், பகவானை நினைச்சுட்டு இந்த மாதிரி யோகா பயிற்சி நான் பண்ணதான் செய்வேன். அதுலதான் எனக்கு ஆனந்தம் சொல்லிட்டு அவர் பண்ணிட்டே இருப்பார். அவரை வந்து விடவே மாட்டார். அது என்ன சர்க்கம்ஸ்டன்ஸ்லயும் விட மாட்டார். இப்ப நான் மாலை ஜபத்துக்கு என்னது 1 தான் முடியறது, 2 தான் முடியறது, நிறைய வேலை இருக்கு, நம்ம எல்லா எக்ஸ்கியூஸும் சொல்றோம். ஏன்னா அவ்வளவு தியானம் இல்லை நமக்கு. ஆனா யாரு வந்து ஃபுல் இந்த இதுல நானே இன்னும் வரல, அதனாலதான் உங்ககிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். எப்ப நான் எதையாவது சொல்றேன்னா ஐயோ மாதாஜி என்ன சொல்றான்னு நினைக்காதீங்க, நான் என்ன பத்தி தான், ஏன்னா நான் அதை அனுபவிக்கிறதுனால நான் சொல்றேன். இன்னும் அந்த டிட்டர்மினேஷன் வரல. காலையில எழுந்துக்கிறேன், எல்லாம் கரெக்ட் தான், அந்த டைம்ல எவ்வளவு முடியறதோ வருது. அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டி, அப்புறம் ராத்திரி சிலப்பெல்லாம் ராத்திரியே ஆயிடும் சிலப்பதான். ஆனா அது அந்த 16 முடிச்சுட்டு தானே எனக்கு அன்னைத்த நாள் இது மூட முடியும். அது பண்ணிதானே அது அந்த மாதிரி நாங்க வந்து மனசுல நினைச்சுட்டு இருக்கோம். அந்த ஷெல்டர் எல்லாம் வாங்கிட்டு இருக்கோம். ஒண்ணு கண்டிப்பா நம்ம பகவான் ஒரு படியை வச்சு உட்கார்ந்து இருக்க போறாரு, என்ன குச்சியை வச்சு அடிக்கிறதுக்கு அப்படி இல்லை. நம்ம மனசுல வந்து இந்த ஆன்மீகத்துல ஒரு லெவல்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு 16 ரவுண்ட் பண்ணுங்கன்னா பண்ணிதான் தீரணும். அப்ப காலையில உட்காந்து அது பண்ணதான் வேணும். நல்ல நம்பிக்கை. இந்த 6 மணி குழந்தைகளோட கிளாஸ் இருக்கு இல்லையா, இப்போ 18 days முடிஞ்சுட்டு தப்பா அவளை விடாம நான் வந்து இன்னும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஸ்லோகா சம் என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்க. அப்போ 6 மணி கிளாஸ், அதுக்கு முன்னாடி நான் குளிச்சு என்னோட ஜபம் எல்லாம் பண்ணி என்னோட சுவாமி காரியம் எல்லாம் பண்ணிட்டு தான் உட்காருவேன். இப்ப அதுல கொஞ்சம் டைம் போகும். கொஞ்சம் பால் காய்ச்சி எல்லாம் வச்சுருந்தா தானே வீட்டுக்காரருக்குலாம் அவருக்காவது ஏதாவது குடிக்கிறதுக்கு எல்லாம் ரெடியா இருக்கும். சோ அதுவும் பார்க்கணும், கொஞ்சம் ஜபம் பண்ணணும். இப்ப எல்லாமே கொஞ்சம் காலையில 16 ரவுண்ட் என்னால் முடியறது இல்லை. சிலப்ப முடியும். ஆனா இப்ப 14 இப்ப திரும்பி 6 மணி குழந்தைகள் கிளாஸ் இருக்கிறதுனால என்னால முடிய மாட்டேங்குது. அது அவ்வளவு ஆனா இருக்கணுமா, அது இன்னும் சீக்கிரம் எழுந்துரு. ஒரு நாள் 4 மணிக்கு எழுந்தினதுக்கு அப்புறம் ஒரு நாள் முடியலையா, 3 மணிக்கு எழுந்துரு முடியும் இல்லையா, ஏன் எழுந்துக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு நான் என்னையே கொஸ்டின் பண்ணிப்பேன். ஆனா படுத்துக்கிறதே 12 மணி ஆயிடும். சார் 11:30 12 தான் நான் படுத்துப்பேன். தூக்கம் கம்மி தான் எனக்கு. ஆனா மத்தியானம் இப்படியே கூட்டி தூக்கம் போட்டு எப்படியோ மேனேஜ் பண்றேன். அப்ப என்னது நல்ல டிட்டர்மினேஷன் பண்ணதான் வேணும். என்ன இருந்தாலும் சரி எனக்கு காலையில எழுந்துக்கதான் வேணும், அந்த நாம ஜபம் பண்ணதான் வேணும், பகவானோட ஆர்த்தி பார்க்கதான் வேணும். எல்லாத்துக்கும் இப்ப சாயந்தரமா ஆரம்பிச்சிருக்காங்க கோயில்ல. சரி காலையில உங்களுக்கு எல்லாம் சில பேர் எல்லாம் மருந்து சாப்பிடுறாங்க, அவங்களால முடியாது. போன கிளாஸ்ல அந்த மாதிரி எல்லாம் மாதாஜி இருந்தாங்க, ஒரே ஒரு மாதாஜி மருந்து சாப்பிடறதுனால எழுந்துக்கவே முடியாது. ஆனா ராத்திரி லேட்டா, ஏன்னா நான் பாப்பேனே
நான் அப்படி படுத்துறதுக்கு முன்னாடி மொபைல் பார்த்தோன்னா நம்ம மாதாஜி ஆன்லைனாவே இருப்பா. பொண்ணு யூஎஸ்ல இருக்கான்னு சொல்லிட்டு பேசுறாங்களோ வாட்டவர். அப்ப என்னன்னா லேட்டா படுத்தினா லேட்டா தானே எந்திரிக்க முடியும். ஆனா மருந்து சாப்பிடுறாங்க, ஹை டயபெட்டிக் அப்படி. அப்ப என்னன்னா அப்படி யாருக்கு எந்திருக்க முடியாது இல்லையா. சாயந்தரம் இருக்கு. இப்ப சாயந்தரம் எத்தனை மணிக்கு அவரோட 7 மணிக்கு 6 மணி 6:30 அப்படின்னு போட்டிருக்கு. நான் மெசேஜ் அனுப்பிட்டே இருக்கேன். நேத்தையில இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அது முடிச்சுட்டு பகவத்கீதாவும் எப்படி ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றேன். இங்கிலீஷ்ல தான் பண்றேன். நம்ம கிளாஸ்லயே நம்ம ஆரம்பிக்கலாம் நினைச்சிருக்கேன். ஏன்னா நம்ம சைடு நிறைய போயிட்டு இருக்கு. பார்க்கலாம். ஜஸ்ட் எல்லாருக்கும் ஒரு கொஞ்சம் படிச்சுட்டோம், ஒரு 5-6 சாப்டர் நல்லா படிச்சுட்டோம்னா அப்புறம் வாயில நுழைய ஆரம்பிச்சோம்னா அப்புறம் நீங்க உங்க பிராக்டிஸ்ல வந்துடும். இப்போ நம்ம என்ன தமிழ் இது இருக்கு இல்லையா, தமிழ் சொழை அப்படிம்பாங்க இல்லையா, தமிழுக்கு அந்த ஒரு ஆக்சென்ட் சொல்லுவோம் இல்லையா, எல்லாம் சொல்றோம், ஒரு மாதிரி வரமாட்டேங்குது வாயில. அது வாயில வரணும்னா நம்ம ஸ்லோக்கா படிச்சுட்டே இருக்கணும். அது எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் ஒரு 5-6 சாப்டர் நம்ம படிச்சுட்டோம்னா பாக்கி உள்ளது நீங்க கேட்சப் பண்ணிட்டு நீங்க வீட்டுல பிராக்டிஸ் பண்ணா வரும். அது நம்ம பண்ணலாம். ஓகே. அப்ப இது என்னது டிட்டர்மினேஷன். நல்ல ஒரு ஸ்திரமா மனசை வச்சுட்டு எஸ் எனக்கு பண்ணிதான் போகணும். ஆனா ஃபெய்த்னா என்னது, நம்பிக்கை. அண்ட் நாட் பி டிவியேட்டட் ஃப்ரம் திஸ் பாத். இந்த இதுல ஒரு நாள் பண்ணி அடுத்த நாள் இல்ல தூக்கம் வருது அப்படின்லாம் இல்லாம பண்ணிதான் தீரணும். அதுல இருந்து வேறுபட்டு வேறொரு பாதைக்கு போகாம அதே பாதையில நம்ம போயிட்டு இருக்கணும். அந்த மாதிரி எண்ணத்துல இருக்கணும். One should abandon without exception all material desires born of mental speculation. மனசார ஏதாவது ஸ்பெகுலேஷன் என்னது, ஒருவேளை பகவான் அப்படி இருப்பாரோ, அவர் வந்து ரூபம் இருக்குன்னு சொல்றாரு, எப்படி இருப்பாரு, இந்த ஹைட்ல இருப்பாரா, இப்படி இருப்பாரு, ஏதாவது திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. பகவான் முதல்ல பகவான் இல்லைன்னா நம்புறாங்க இல்லையா இந்த அத்வைத்திஸ்லாம். அப்புறம் பகவான் இருக்குன்னு இப்ப சொல்றாரு, எப்படி இருப்பாரு, எங்க இருப்பாரு, அவரோட கோலோகம் இருக்குமா, நிஜமா நம்ம இப்ப இருக்கோமா, ஏதாவது மென்டல் ஸ்பெகுலேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. மனசார இதை பத்தி திங்க் பண்ணிட்டு ஆராய்ச்சி பண்ணி, ஸ்பெகுலேஷன் மெயினா ஆராய்ச்சி மாதிரி அப்படியே இருக்கா இல்லையா, ஆமா இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம மண்டையில போட்டு குழப்பிண்டே இருப்போம். அந்த குழப்பமே வேண்டாம் நமக்கு. அவ்வளவுலாம் நம்ம ஞானியே கிடையாது. என்னோ சொல்லியிருக்கா இதுதான் ட்ரூ அப்படின்னு கண்ணை மூடி நம்ம இறங்கிடணும். இப்ப நம்ம ஒரு பஸ்ல போறோம், ஒரு ட்ரெயின்ல போறோம். பஸ் ஏறணும்னு உன்னோட நீ எவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், உன்னோட கார்டு காட்டுப்பா, உனக்கு எல்லாம் லைசன்ஸ் இருக்கு இல்லையா, ஒன்னும் நம்ம பாக்குறது இல்லை. ஏறி டிக்கெட் வாங்கிட்டோமா உட்காந்தோமா. அது ட்ரெயின்ல எல்லாம் போறோம்னா இவ்வளவு பெரிய இருக்கும், எவ்வளவு கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா. நம்ம பாட்டுக்கு ஏறுறோம். ராத்திரி ட்ரெயின்னா நல்லா தூங்கிட்டு போறோம். காலையில இருந்து இறங்குறோம். நம்ம என்ன அந்த டிரைவர்கிட்ட போய் கேட்கிறோமா, நீ படிச்சிருக்கியா, எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ், ஒன்னும் கேட்கறது ஒரு நம்பிக்கை. ஒரு ட்ரெயின்ல போனாலும் சரி, ஒரு பஸ்ல போனாலும் சரி, எங்க ஒரு ரிக்ஷா ஆட்டோ ரிக்ஷால போனா கூட என்னப்பா நீ நிறைய வருஷமா ஓட்டுறியா, நல்லா ஓட்டுவியா அப்படிலாம் கேட்கறது கிடையாது. ஒரு நம்பிக்கையோட போறா போல. நம்ம இப்ப இங்க இருக்கோம், பகவான் தான் எல்லாத்தையும் எய்க்கின்னு இருக்க, நல்ல நம்பிக்கை வச்சுக்கிறோம் பகவான்ட்டு. அவர் நமக்கு நல்ல வழியில தான் கூட்டின்னு போவார். ஆனா நம்ம அவரோட பாதையில நம்ம போயிடுறோம். அவர் கொடுத்த பாதையில போனா கண்டிப்பா அவர் நம்மள முன்னுக்குதான் கொண்டு போவார். அந்த ஒரு நம்பிக்கை இருக்கணும். அண்ட் அதனால என்னது, அபெண்டன் ஒரு எக்ஸ்பெக்டேஷன். மனசு இந்த பௌதிக உலகத்துல ஒன்னும் ஆசை எதிர்பார்ப்பு ஒண்ணும் இல்லாம எல்லாத்தையும் துறக்கணும். என்ன துறக்கணும், மெட்டீரியல் டிசைர்ஸ். மெட்டீரியல் டிசைர்ஸ்னா பொருளுக்கு ஆசை வேண்டாம். ஒரு மொபைல் வாங்குறது, ஒரு புடவை வாங்குறது, நகை வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, வாட்டவர் நமக்கு இருக்கும். ஒரு வாடகை வீட்டுல இருக்கும், கரெக்ட் தான், வீடு வாங்கணும், அதுவும் ஆசை இருக்கதான் இருக்கும். ஆனா அதே வாங்கணும்னு சொல்லிட்டு எந்த நேரமும் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்ப என்ன வரும் நமக்குன்னு, இப்போ பகவான் எழுதியிருக்காருன்னா அது வரும். இல்ல நமக்கு அது எழுதப்படவில்லை, இந்த ஜென்மத்துல உனக்கு ஒரு சொந்த வீடு இல்லைன்னா இல்லதான். அப்ப பகவானை எகெயின்ஸ்ட் பண்ணி நம்ம எல்லாம் அது ஃபைட் பண்ண முடியுமா? பகவான் இவ்வளவு பெரிய ஆளு, நமக்கு அது அவ்வளவுதான் யோகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எது கிடைச்சதோ அதை வச்சு நம்ம ஹாப்பியா இருக்க பழகணும். ஒரு வாடகை வீடு இருந்தாலும் பக்கத்துல தண்ணி வருதுப்பா, ஃபுல் டைம் தண்ணி வருது, மாடிப்படிலாம் இல்ல, ஏதோ இறங்கினா நமக்கு ஸ்ட்ரீட் பக்கத்துல கடை இருக்கு, நல்ல நெய்பர்ஸ் இருக்காங்க, இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டு நம்ம ஆனந்தப்படணும். ஆனா வேற ஒண்ணுக்கும் நம்ம ரொம்ப ஆசையான வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஆசை வைக்கலாம், இருந்தா நல்லதுதான், சொந்த வீடு இருந்தா நல்லதுன்னு நினைக்கலாம். அதுக்குன்னு அவ்வளவு உழைச்சு இந்த மாதிரி பண்ண வேண்டாம். born of mental speculation. மனசார இந்த என்ன பண்ணலாம் அதையே திங்க் பண்ணணும்னா இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம். And thus control all the senses on all sides by the mind. மைண்ட வச்சு எல்லா இது புலன்களையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டு பகவானை நினைச்சுட்டு பண்ணணும். எஸ். அப்புறம் அடுத்தது யாரு மாதாஜி? தனலட்சுமி மாதாஜி. இப்பதான் வரீங்களா நீங்க? இல்லையே, லதா மாதாஜி. இங்க மாதா ஜெயப்பிரியா மாதாஜி இப்ப படிச்சாங்களே, நீங்க படிச்சது இல்ல லதா மாதாஜி தான் படிக்கணும். எல் வந்தாச்சு, டி அந்த ஆல்பபெட்டிக்கல் போட்டுட்டு என்ன கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறீங்க. இல்ல ஆர்டர்ல போலாம் மாதாஜி. எஸ். லதா மாதாஜி படிக்கலையா? எங்க இருக்கா? படிக்கிறேன்.
शनै शनैरुपरमेत् புத்தியா த்ருதி ஹ்ரீதயா ஆத்மசந்தம் மனகிருத்வா ந கிஞ்சித் அபிசிந்தயேத். வலுவான நம்பிக்கையுடன் கூடிய புத்தியின் மூலம் படிப்படியாக சமாதியில் நிலை பெற வேண்டும். இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைநிறுத்தப்பட்டு வேறெதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. அப்ப எப்படி படிப்படியா தான் முன்னுக்கு வர முடியும். ஒரே நாளையில எல்லாம் இப்ப 20 வருஷமா ஒர்க் பண்றேன்னா இன்னைக்கே எனக்கு அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வரணும், எனக்கு ஏன் வர மாட்டேங்கிறது, என்னால ஏன் ஸ்திரமா அப்படி முடியாது. ஆனா படிப்படியா நம்ம இப்ப படிப்படியா தான் இம்ப்ரூவ் ஆயிட்டு வரோம். நம்ம இது ஆன்மீகத்திலையும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இம்ப்ரூவ் பண்றோம். ஆனா இன்னும் நல்லா பண்ணணும். ஒரு நாளும் நழுவி விழாம தினமுமே ஜபம் பண்ணணும், தினமுமே காலையில எழுந்துக்கணும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னாலே நம்ம இது ஆன்மீகத்துல முன்னேறிட்டு தான் இருக்கும். ஒரு நிலையா நம்ம தாண்டி ஒரு ஸ்டெப்பா மேல போயிட்டு இருக்கோம். சோ கிராஜுவலி அப்படின்னா மெதுவா ஒரு ஸ்டெப்பா ஒரு இது படிப்படியா ஏறி ஒன் ஷுட் பிகம் சிச்சுவேட்டட் இன் டிரான்ஸ் அப்படின்னா சமாதி நிலையில பகவான் நினைச்சுட்டு இந்த மாதிரி நிலையில போகணும். அப்புறம் பை மீன்ஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் நம்ம புத்தியை வச்சு நல்ல புத்தியை யூஸ் பண்ணி பகவானை நினைச்சுன்னு நல்லா இந்த மாதிரி எடுத்து போகணும். அண்ட் the mind should be fixed on the self. மைண்ட் எங்க இருக்கணுமோ வேற பௌதிக இதுக்கெல்லாம் சிந்தனை எல்லாம் இல்லாம நம்ம கிட்டே இருக்கணும். தட் இஸ் செல்ஃப். நம்ம ஆத்மா அதை நினைச்சுன்னு நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா அலோன் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா மட்டுமே அண்ட் ஷுட் அந்த மாதிரி இருக்கணும். அண்ட் ஷுட் திங்க் ஆஃப் நத்திங். அது வேற ஒண்ணுத்தையும் கவனம் போகக்கூடாது. எவ்வளவு ஸ்லோக்கல் இது சொல்றோம் இல்லையா, ஒரு ஃபுல் சாப்டரே இதை பத்தி சொல்லியிருக்காரு. எஸ். அடுத்தது மாதாஜி, சௌமியா மாதாஜி தான் நினைக்கிறேன் இல்லையா, ஒரு ரவுண்ட் ஆயிடும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க தானே ஆமா மாதாஜி. படிங்க. யதோ யதோ நிஷ்சலதி மனச்சஞ்சலம் அஸ்திரம் ததஸ்ததோ நியம் யைதத் ஆத்மன்யேவ வசம் நயே. மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மைண்ட் எப்படி இங்க போட்டிருக்கலையா, மனம் ஒரு குரங்கு. அதுதான் கரெக்டா குரங்கோட முந்தி தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது நம்ம தமிழ்ல மாத்திரம் சொல்லுவேன். தமிழ்காரர்களுக்கு தான் மனசு குரங்கு, பாக்கி உள்ளவர்களுக்கு தான் வேற. அப்படி இல்ல, மனசு குரங்குதான். குரங்குனா நம்ம மங்கி சொல்லுவா. வேற நார்த் இந்தியங்கார இது மராட்டிக்கார மாக்கடும்பா, இல்லாட்டா இது ஹிந்திக்கார என்ன சொல்லுவா பந்தர் அப்படிம்பாங்க ஒருத்தர். ஆனா எல்லாம் வந்துதான் மங்கி மாதிரி. என்னன்னா தாவிண்டே இருக்கும் மனசு, ஒரு இடத்துல நிற்காது, தாவிண்டு இருக்கும். சோ ஃப்ரம் வேறவர் த மைண்ட் வாண்டர்ஸ், எங்க இப்படி சுத்திண்டே இருக்கும். ஆனா திரும்பி திரும்பி அதை இழுத்து பிடிச்சு வா, இங்க வா, செல்ஃப்ல வா, என்னை பத்தி நினைச்சுக்கோ, பகவானை பத்தி நினைச்சு இந்த தியானத்தை உட்காரணி. ஃப்ரம் வேறவர் த மைண்ட் வாண்டர்ஸ் டியூ டு இட்ஸ் ஃபிளிக்கரிங் அண்ட் அன்ஸ்டடி நேச்சர். அவரோட நேச்சர் என்னது, மைண்டோட நேச்சர் என்னது, இந்த இது குரங்கு மாதிரி அதோட நேச்சர் அப்படி இல்லையா. நேற்றுக்கு சொன்னேனே ஒரு இது என்னது, அந்த அதுக்கு என்ன சொன்னால் 8 காலோட சிலந்தி இல்லை, என்ன சொன்னால் அதுக்கு அதோட தேள் என்ன பண்ணும், கொட்டதான் செய்யும். பாம்பு என்ன பண்ணும், அதுவும் கடிக்கதான். அவர் விஷமுள்ள பாம்பு தான். அதை இல்ல எனக்கு பால் ஊத்துறாவா அவள்கிட்ட எல்லாம் நான் ஆம் பண்ண போலாம் தெரியுமா, தெரியாது. அதுக்கு அதோட நேச்சர் அது விஷம், அது கடிக்கதான் செய்யும், அது விஷம் ஏறிடணும். அந்த மாதிரி குரங்கோட நேச்சர் எப்பவுமே தாவிண்டே இருக்கும். இப்ப மனசும் அப்படிதான். இப்ப ஒரு இடத்துல ஒரு இடத்துல ஸ்திரமா இல்லாம ஓடிண்டே இருக்கும். இங்கேருந்து சடன்லி அமெரிக்கா போயிடுவோம், சடன்லி வேற எங்கேயோ உலகத்துக்கு போயிடுவோம், திரும்பி வருவோம். அந்த மாதிரி நம்ம மனசு சஞ்சலப்பட்டுட்டே இருக்கும். அதான் எத்தோ நிశ్చலத்தின்னு என்னது, சலத்தினாக்கா போறது, நிశ్చலமா அப்படின்னா ரொம்ப இது என்னது ஸ்திரமா. எப்பெல்லாம் மனசு சஞ்சலம் படுறதோ, ஸ்திரம் இல்லாதக்கு எப்பெல்லாம் இது தாவிண்டே இருக்கும். அப்ப மனசு எப்படி இருக்கும், தட் இஸ் அதுவும் தாவிண்டே இருக்கும். மனசு ஒரு ஸ்திரத்துல இல்லை அப்படின்னு one must certainly withdraw. அந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணணும் தெரியும், மனசு அப்படிதான் போகும். ஆனா இழுத்து பிடிக்கணும். மனசை திரும்பி கண்ட்ரோல்ல கொண்டாந்து செல்ஃப், நான் யாரு, நான் ஆத்மால மனசு ஆத்மா நல்ல நான் புரிஞ்சுண்டு பகவான தியானம் பண்ணு சொல்லிட்டு நல்லா அது புரிஞ்சுட்டே இருக்கணும். அது சொல்லிட்டே இருக்கும் போதுதான் அது நுக்குமா. நம்ம எல்லாம் பிராக்டிஸ் பண்ணிட்டேதான் இருக்கோம். எஸ். அடுத்தது இப்ப செகண்ட் ரவுண்ட் வந்துட்டோம். பிரபுஜி படிங்க. பிரசாந்த மனசம் ஹேனம் யோகினம் ஜூகம் உத்தமம் உபைதி சாந்த ரஜசம் பிரம்ம பூதம்
பிரகம் பிரம்மபூத நான் பூதம் அகல்மஷம். இப்ப இந்த ஹ போட்ல வச்சிருந்தேன். இப்ப எப்படி படிப்பல்? பிரம்மபூத பிரம்மன்னு ஆயிடும் இல்லையா? அதனால இந்த ஹ போட்டிருக்கேன். அது மூணாவது இது பிரம்மபூதம் பிரம்மபூதம் அகல்மஷம். என் மீது மனதை நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் என்னும் உயர் பக்குவத்தை அடைகிறான். ரஜோகுணத்தை கடந்த அவன் பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயல்களின் விளைவுகளிலிருந்து விடுபடுகின்றான். ஹரே கிருஷ்ணா. அப்போ இந்த யோகிங்கிறவர் யாரு? இந்த மாதிரி யாரு யோக நிலையில உட்கார்ந்துட்டு மனசெல்லாம் நல்லா கட்டுப்படுத்தி ஒரே இடத்த ஒரே தான் இது ஆத்மா அப்படின்னு நினைச்சுன்னு பகவானை தியானம் பண்றோம். எப்படி பகவான் சொல்றார், அந்த மாதிரி உள்ளவன் கண்டிப்பா வந்து ஹையஸ்ட் பெர்ஃபெக்ஷன் ஆஃப் டிரான்சென்டென்டல் ஹாப்பினஸ் அவனுக்கு கிடைக்கும். என்னது அந்த மாதிரி தெய்வீக இதுல அவன் வந்து தியானத்துல இருக்கும்போது என்ன ஆகும், அவனுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு இதை விட பரமசுகம் அவனுக்கு வேற கிடைக்காம அந்த ஒரு ஃபைனல் பிளிஸ் அப்படிம்போம் இல்லையா இங்கிலீஷ்ல, அந்த நிலைமைக்கு போயிடுவோம். ஹி இஸ் பியாண்ட் த மோட் ஆஃப் பேஷன். பேஷன்னா என்னது? இது ரஜோகுணம். ரஜோகுணத்துல என்னெல்லாம் ஆசை எல்லாம் இருக்கும், ஆக்டிவா இருக்கும், ஆசைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் தாண்டி அவன் வந்து அந்த நிலைமைக்கு போயிடுவோம். ஹி ரியலைசஸ் இஸ் குவாலிட்டேட்டிவ் ஐடென்டிட்டி வித் சுப்ரீம். அப்படின்னா இப்ப நான் சொன்னேன் இல்லையா, நம்ம எல்லாருமே பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் காட். பகவான் ரொம்ப அழகுனா அதோட அவர் ஒரு நல்ல என்ன சொல்லுவா, நெருப்பு. அவர் பெரிய நெருப்பு மாதிரி வச்சோம்னா அது மேல போக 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 பார்த்தோம்னா சின்ன சின்ன ஸ்பார்க் வரும். அப்படின்னா தீப்பொறிகளா அப்படி போயிண்டே இருக்கும் இல்லையா, அதுதான் நாம. இப்ப அது எங்கேன்னு வந்தது? தீப்பொறி எங்கன்னு வந்து இந்த நெருப்புல இருந்தான். சோ இந்த பகவான் தான் இந்த நெருப்பு. ஜஸ்ட் ஒரு இதுதான் என்னது, ஒரு அனாலஜி மாதிரி, ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு. அப்ப அவர் அந்த மாதிரி பேஸ் அவர் தான். அதுலேருந்து வந்த தீப்பொறிகளை தான் நம்ம. அப்ப நம்ம கிட்ட என்ன இருக்கும்? அவர்கிட்ட குணம் எல்லாம் நம்ம கிட்டயும் இருக்கு. நம்மன்னா என்னது? ஆத்மா எல்லாம் இருக்கு. அது பயங்கரமா ஆனந்தமா தான் இருக்கு. அதுக்கு துக்கம்னாலே என்ன தெரியாது. துக்கம் என்னது? நம்ம இந்த உலகத்தை பிறந்துட்டு இந்த தமோ குணம், ரஜோ குணம், சத்துவகுணம் இதெல்லாமா போட்டு நம்ம வந்து ஆட்டி எடுத்து நம்ம அதனால துக்கப்படுறோம். அதனால இல்லாட்டா ஆத்மாக்கெல்லாம் துக்கமே கிடையாது. அது எப்பவுமே ஆனந்தமா இருக்கும். சோ இவன் வந்து என்ன பண்ணி அந்த மாதிரி ஆனந்தத்துல இருக்கும்போது என்னது, இஸ் பியாண்ட் த மோட் ஆஃப் பேஷன். ரஜோகுணத்திலிருந்து விடுபட்டு he realizes his qualitative identity. அப்படின்னா எனக்கு குவாலிட்டி. நம்ம வந்து குவான்டிட்டி பகவான் நிறைய இருக்கும், அதுதான் குவான்டிட்டி. நம்ம கிட்ட அவ்வளவு குவான்டிட்டி கிடையாது. அவர் நல்ல அழகுன்னா அவ்வளவு அழகு நம்ம கிட்ட இருக்கா? இல்லவே இல்லை. நல்ல பலசாலி அவர். ஒரு சின்ன விரல், சுண்டு விரலால அவர் 5-6 வயசு குழந்தை மலையை தூக்கினா நம்மளால முடியுமா? ஒரு பேப்பர் ஒரு பின்ன கூட தூக்க முடியாது. அந்த ஒரு வாரமா தூக்கி இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பாஸ்ட் டைம்ஸ் பார்க்கணும். நமக்கு அவ்வளவுதான் இல்லை, ஏதோ கொஞ்சம் ஒரு 5 கிலோ 10 கிலோ வேணா தூக்குவோமா இருக்கும். இந்த கையில 5 கிலோ, அந்த கையில 5 கிலோ வேணா தூக்குவோமா இருக்கும். அவ்வளவுதான் நம்மளால முடியும். ஏன்னா நம்ம கிட்டயும் பலம் இருக்கு. நமக்கு அவருக்கு என்னெல்லாம் இது இருக்கு, குவாலிட்டி இருக்கு, எல்லா குவாலிட்டி நம்மகிட்ட இருக்கு. ஆனா கொஞ்சமா இருக்கு, ரொம்ப கம்மியா இருக்கு. அப்போ ஹி ரியலைசஸ். அந்த மாதிரி இருக்கும்போது அவன் உணர்றான் என்னது, நானும் பகவானோட அம்சம் தான். பார்ட் அண்ட் பார்சல் சொன்னாலே இங்கிலீஷ்ல அதே மாதிரி நானும் பகவானோட அம்சம் தான். and thus he is freed from all reaction to past despair. அவன் என்னெல்லாம் தப்பு காரியம் பண்ணியிருக்கானோ, இல்ல நல்லதோ தப்போ எதுவானா இருக்கணும், பாஸ்ட் டீட்ஸ்னா என்னது, கடந்து போன இதுல இருந்து விடுபடுறான். இது நல்லா புரியும் போது என்னன்னாக்கா அதுல இருந்து விடுபடுறான். இனிமே அவன் கண்டிப்பா பண்ணவும் மாட்டான். ஏன்னா அவன் புரிஞ்சு விடுறான், நான் வந்து பகவானோட இதுதான். இப்ப நம்ம அம்மா கிட்ட இருந்தா நம்ம வந்திருக்கோம். நம்ம வரும்போது இந்த இப்போ ரூபத்துல இந்த மாதிரி பெரிய ஒரு 50 கிலோ 60 கிலோ 70 கிலோ வந்தோமா? இல்ல, சின்ன ஒரு 3-4 கிலோல தான் வெளியில வந்தோம். ஆனா இப்போ அம்மா இருப்பாங்க, நம்மளும் இருப்போம் இல்லையா? அதே போலதான் நம்மளும் ஒரு தாயான என்ன, நம்மளோட ஒரு குழந்தை பிறக்கும்போது 3-4 கிலோட குழந்தை. அப்போ நம்ம இருக்கோம், அந்த குழந்தையும் இருக்கு. ஆனா அந்த குழந்தைய வளர்ந்துட்டே வரும், நம்மளும் வளர்றோம். ஆனா என்ன சொல்றேன்னா ஐடென்டிட்டி ரெண்டும், அம்மாவும் இருப்பாங்க, பையனும் அந்த குழந்தையும் இருக்கும். அது போலதான் பகவான்டே நம்ம வந்திருக்கோம். ஆனா பகவானும் இருக்கார், நம்மளும் இருக்கும். ஆனா பகவானுக்கு நம்ம வந்து டெஃபினட்டா ஒரு தேங்க்ஸ் சொல்லணும், பகவான் கிட்டே நம்ம வந்ததுனால. அதனால அவருக்கு வந்து பீஜ பித்தானே கொடுக்கும். அவர் கொடுத்த அந்த பீஜம்னா அவரோட அந்த ஒரு இது என்னது, அவருக்கு பீஜம்னா தெரியல, பீஜம்னா பீஜ் இங்கில பீஜ்னா கொட்டை. அவர் அந்த கொட்டையில இருந்தா நம்ம வந்து ஒரு உயிர் பெற்று நம்ம வந்து ஒரு உருவம் எடுத்து நம்ம இந்த மாதிரி வளர்ந்துருக்கோம். சோ நம்ம அவர் தான் எல்லாரோட தந்தை அந்த மாதிரி. சோ ஹி இஸ் ஃப்ரீ. அப்ப யார் இதை நல்லா புரிஞ்சுக்கிறானோ அவன் வந்து அவனோட பூர்வ இது ஜென்மம்னு இல்ல, அந்த ஜென்மத்திலேயே என்னெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் பண்ணானோ அதுல இருந்து விடுபடுறான். என்னது, அதுல இருந்து ஒரு பாவமோ புண்ணியமோ என்ன வருதோ அதுல இருந்து விடுபட்டு அவன் வந்து ஆழ்நிலையில பகவான்னா என்னது, நான் என்னதுன்னு புரிஞ்சுன்னு அவன் வந்து ஹி இஸ் என்ஜாயிங் தட் ஸ்டேஜ்.
அடுத்தது தீபா செல்வம். ஓகே மாதாஜி. யஜ்ஜன் ஏவம் சதாத்மானம். மாதாஜி இங்க யூ ஒரு வால் இருக்குங்க. யுஞ்சன் ஏவம் சதாத்மானம் யோகி விதக கல்மஷக சுகிநேக பிரம்ம யுகேன பிரம்ம சம்பர்ஷம் அத்யந்தம் சுகம் அனுஷ்ணுதே. எல்லா ஜட கலகங்களிலிருந்தும் விடுபட்டு ஆத்மாவில் நிலைத்து பரம உணர்வுடன் தொடர்பு கொண்ட யோகி ஆனந்தத்தின் உயர்ந்த பரிபூர்ண நிலையை அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இந்த மாதிரி எல்லாத்தையும் விடுபிடிப்பு இவ்வளவு நேரம் அதெல்லாம் சொன்னோம். அந்த எல்லாம் அவன் ஃபாலோ பண்ணிட்டு செல்ஃப் கண்ட்ரோல், எல்லாமே கண்ட்ரோல் தான். மூச்சுல இருந்து கண்ட்ரோல், சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல், எல்லாம் கண்ட்ரோல். கான்ஸ்டன்ட்லி என்கேஜ் இன் யோகா பிராக்டிஸ். அந்த மாதிரி ஃபுல் இப்படி உட்காந்து மூச்சு பயிற்சியா இருக்கட்டும், ஆசனமா இருக்கட்டும், எல்லாம் ஒரு பிராக்டிஸ் பண்ணது என்ன ஆகும்? he becomes free from all material contamination. பௌதிக உலகத்துல என்னெல்லாம் வந்து தப்பு செயல்கள்லாம் இருக்கும் அதுல இருந்தெல்லாம் விடுபட்டு achieve the highest stage of perfect happiness. ரொம்ப நல்லா பியூர் ஹாப்பினஸ் அதுல போயிடுறோம். இன் டிரான்சென்டென்டல் லவ்விங் சர்வீஸ் டு த லார்ட். அப்படி பகவான் ரொம்ப பகவானை நினைச்சுட்டு அவர் தியானம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷத்துல இருக்கார். அப்படி அவர் வந்து தியானத்தை இருந்துட்டே பகவானுக்கு சர்வீஸ் தான் பண்றாரு. பகவானை நினைச்சு நம்ம வந்து இப்ப ஜப்பா பண்றோம்னா இந்த வெறும் 108 இந்த கவுண்ட் பண்ணிட்டு பண்றோமே, நான் தான் ஜப்பா பண்ணியிருக்கேன், ஆஹா நல்ல டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்கேன் சொல்ல முடியாது. நம்ம எவ்வளவு அந்த தியானத்துல அது பண்றோம், ஃபுல்லா அதை முங்கி நல்ல தியானத்துல பண்ணும்போதுன்னா இப்ப 108 பண்றோம் அப்படின்னா அதுல ஒரு 4 தான் தியானத்துல பண்ணோம்னா அந்த 4ஓட இது நமக்கு இஃபெக்ட் கிடைக்கும். 4 ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் 4 வாட்டி பாக்கி எவ்வளவு 104 டைம் நம்ம வந்து ஏதோ கவனத்தை தான் இருந்திருக்கோம். அங்க இங்க பார்த்தோம், என்னவோ பண்ணினோம், தூச்சொறிஞ்சோம், அந்த மாதிரி இருக்கும்போது என்ன இந்த 4 நல்லா பண்ணலையா அந்த 4க்குள்ள இது இஃபெக்ட் நமக்கு கிடைக்கும். அப்ப நம்ம வந்து இந்த 108 நல்லா பண்ணிட்டோம்னா அது ஒரு மாலையில இது போல நிறைய மாலை பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா நான் வந்து இப்ப 10 மாலை பண்ணேன்னா அந்த 10 மாலை ஃபுல் 108 into 10 எவ்வளவு 10,800 நல்லா பண்ண இல்ல எவ்வளவு 1080 நல்லா பண்ணிருப்பேன்னா இல்ல டெஃபினட்டா முடியாது. ஆனா அதுலயே ஒரு 50 நல்லா பண்ணினேன்னா அந்த 50ஓட இஃபெக்ட் கிடைக்கும். அதனால நம்ம வந்து நிறைய பண்ணிட்டே இருக்கணும். மெயினா என்ன சொல்ற வரேன்னா நிறைய ஜப்பா பண்ணிட்டே இருக்கணும். நான் தியானத்துல பண்ணணும். இந்த தியானத்துல பண்ணும்போது நமக்கு பெர்ஃபெக்ட் ஹாப்பினஸ் கிடைக்கும். அதுதான் வந்து பகவானுக்கு நம்ம லவ்விங் சர்வீஸ் தரோம். இதுதான் நமக்கு பகவானுக்கு ஒரு ஆஃபர் பண்றோம். ஒரு நாம ஜபம் சொல்லி சொல்லி அவருக்கு ஆஃபர் பண்றோம். அதனால நமக்கு நல்ல ஸ்திதிக்கு கொண்டு போவார், அது வேற விஷயம். ஆனா நம்ம இதுதான் நாம ஜபம் சொல்லி சொல்லி நம்ம வந்து ஆஃபர் பண்றோம். வெறும் பூ போட்டோம் அது மாத்திரம் இல்லாம நாம சொல்லிட்டு இருக்கணும். அவ்வளவு பேர்கள்லாம் சொல்லணும். எஸ். அடுத்தது யாரு மாதாஜி? உங்களுக்கு எல்லாம் நம்பர் கொடுத்துட்டு கீதா மாதாஜி தான் நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி படிக்கிற மாதாஜி. சர்வபூதம் ஆத்மானம் சர்வபூதானி சாத்மனி ஈஷுதே யோகா யிக்தத்மா சர்வத்ரா சமதர்ஷனகா. உண்மை யோகி என்னை எல்லா உயிர்களிலும் எல்லா உயிர்களையும் காண்கிறான். உண்மையிலே தன்னுணர்வுடையவன் பரமபுருஷனான் என்னையே எங்கும் காண்கிறான். ஒரு உண்மையான யோகி என்ன பண்ற? இந்த மாதிரி நிலையில இருக்கும்போது அவரே வந்து ஒரு பகவானோட அம்சம்னு நினைக்கும் போது அது போலதான் எல்லா உயிர் வாழிகளும். மனுஷா மாத்திரம் இல்ல, என்னையே உயிர் வாழி, அது எறும்பா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், பூனையா இருக்கட்டும், வாட்டவர் எல்லாம் அந்த உசிர் இருக்கிற இவன் இது கூடி மரங்கள் கூடி, ஏன்னா அதுக்கு ஒரு உசிர் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து பரமாத்மா என்னோட அம்சமா அவன் நினைக்கிறான். என்னோட he realizes அந்த மாதிரி இருக்கிறோம். என்னது he realizes that his self-realized person sees me. என்னதான் பாக்குறான், எல்லா இடத்துலயும் வந்து பரமாத்மா இருக்காரு, பகவான் இருக்காரு, பரமாத்மா இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் ரியலைஸ் பண்றான். எஸ். அப்புறம் என்னது யாரு மாதாஜி? கீதா மாதாஜி நான் நம்பர் கொடுத்துட்டு நான் படிக்கிறேன் மாதாஜி. யார் படிக்கிறா? ஜெயப்பிரியா. படிங்க ஜெயப்பிரியா. பேர் சொல்லிட்டேன். யோ மாம் பஷ்யதி சர்வத்ர சர்வம் ச மயி பஷ்யதி தஷ்யாஹம் ந பிரணஸ்யாமி ச ச மே ந பிரணஸ்யதி.
என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. முன்னாடி சொல்றது என்ன சொன்னார், என்ன எல்லா இடத்துலயும் பாக்குறார் அப்படின்னு சொல்லிட்டு மீன்ஸ் பாக்குறான். அந்த மாதிரி ஆளு என்ன பண்றான், எங்க பார்த்தாலும் பகவானோட அம்சமா தெரியறது அவனுக்கு அப்படின்னு. ஆனா இதுல என்ன சொல்லிருக்கு, ஒன் ஹூ சீஸ் மீ எவ்ரிவேர் இருக்கவே இருக்கு, என்னதான் எல்லா இடத்தையும் பாக்குறான். ஆனா சீஸ் எவ்ரிதிங் இன் மீ, அதுவும் பார்க்கணும். என்னெல்லாம் இருக்கு. இப்போ ஒரு மேகங்கள் பார்த்தா அதுவும் பகவானோட தான். இப்போ நதிகள் எல்லாம் பகவானோட என்னது பிளட் ஸ்ட்ரீம் அப்படிலாம் ஒரு இன்னும் 10-11வது சாப்டர்ல எல்லாம் அதெல்லாம் கொடுப்பா. சூரியனை பார்த்தா அது பகவானோட ஒரு கண்ணு, இன்னொன்னு கண்ணு பாக்குறதுக்கு நமக்கு அவ்வளவு பெரிய உருவம். ராத்திரி நம்ம வெயிட் பண்ணோம் அவரோட இன்னொன்னு கண்ணை பாக்குறதுக்கு. என்னது சந்திரன். சோ இந்த மாதிரி எல்லா உயிர்கள்லயும் என்ன பாக்குறான் சரி. ஆனா என்னது சீஸ் எவ்ரிதிங் இன் மீ, எல்லாம் பகவானுக்குள்ளதான் அடங்கி இருக்கு. அந்த மாதிரி எண்ணத்தையும் பாக்குறவன் I am never lost nor is ever lost to be. அவன் அழியவும் மாட்டான், நானும் என்னது அவனை அழிய விட மாட்டேன், நானும் அழிஞ்சு போக மாட்டேன். சரி, பகவான் இருக்காருன்றது நம்பிக்கை தானே. அந்த மாதிரி I am never lost to him. Actually to him வரணும். நான் அவனுக்கு இன்னைக்கு பக்தி இருக்கு பண்ணினேன், அப்புறம் இல்ல அவர் எனக்கு ஒண்ணுமே பண்ணல, இவ்வளவுலாம் நான் நாம ஜபம் பண்ணேன், நான் இன்னும் மென்ஷன் பண்ணேன், ஆனா எனக்கு அந்த கைக்கூடி வரல, அந்த காரியம் எனக்கு என்னது சக்சஸ் ஆகல, பகவான் இல்ல ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவன் இருக்க மாட்டான். என்ன நல்லா நம்புவோம். அதே போல அவனும் அழிஞ்சு போக மாட்டான், என்னையும் மறக்காம எந்த நேரமும் என்ன நினைச்சுட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். நம்ம ஒரு முத்துக்கள் தான் ஒரு ஸ்லோகமும். எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? லதா மாதாஜி. சர்வபூதஸ்திதம் யோ மாம் பஜத்யேகத்வம் ஆஸ்திதः சர்வதா வர்த்தமானோபி சயோகி மயி வர்த்ததே. பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடும் அத்தகு யோகி நானும் பரமாத்மாவும் ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலையிலும் எப்போதும் எண்ணில் நிலைக்கிறான். ஹரே கிருஷ்ணா. அப்ப என்ன சொல்றார், அந்த மாதிரி யோகி என்ன நினைக்கிறார், who engages in worshipful service of God. இப்போ எந்த நேரமும் அவன் என்ன பண்றான், ஜபம் பண்ணாலும் என்ன நினைச்சுதான் ஜபம் பண்றான், மாலை தொடுத்தாலும் பகவான் நினைச்சுட்டு மாலை தொடுக்கிறான், மாலை சாத்தினாலும் பகவான் நினைச்சது, ஒரு நைவேத்தியம் பண்ணத்துக்கு பிரசாதம் பண்றான்னா என்ன நினைச்சு, அப்ப எந்த நேரமும் என்னையே அவன் நினைச்சுட்டு இருக்கான். என்னன்னா எனக்கு சூப்பர் சோல் பரமாத்மாவா என்ன நினைச்சுட்டு இருக்கான். நோயிங் தட் ஐ அண்ட் த சூப்பர் சோல் ஆல் ஒன். அவன் இது பரமாத்மா நினைச்சுன்னு பண்றானா, ஆனா நான் யாரு, நானும் பகவான்ங்கிறது யாரு, சூப்பர் சோலும் பகவான் எல்லாம் ஒண்ணுதான். ஒண்ணுன்னா ரூபத்துல கிடையாது. ஏன்னா சூப்பர் சோல் 4 கை வடிவமா இருப்பார், பகவான் 2 கை வடிவம். அது நல்லா நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா 2 ஒன்றுதான் அப்படின்னா என்னது, பகவான் தான். எல்லாமே பகவான் நினைச்சு நம்ம பண்றான். அந்த மாதிரி இருக்கிறோம். என்ன ஆகும், ரிமைன்ஸ் ஆல்வேஸ் இன் மீ. அந்த மாதிரி இருக்கிறோம். அந்த யோகி எங்கிட்ட எப்போதும் இருப்பான், எல்லா டைம்லயும் அவன் எங்கூடயே இருப்பான். பகவான் என் பக்கத்துல இருக்கான். சில பேர் பேசும்போது நல்லா கான்பிடண்டா பேசுவான், எனக்கு பயமே இல்லை, ஏன்னா எனக்கு பகவான் என் கூட இருக்கார், பகவான் எனக்கு எல்லாம் நல்லதுதான் பண்ணுவான். அவ்வளவு கான்பிடன்ஸ். ஒரு கெட்டது நடந்தாலும் அதுவும் என்ன நல்லதுக்கு தான் அவன் என்ன சோதிக்கிறார் அப்படின்னா இது பண்ண மாட்டான். பை மீ, என்னையே சோதிக்கிற, நான் உனக்கு என்ன ஜபம் பண்ணலையா, அந்த மாதிரிலாம் இது கோச்சுக்க மாட்டான். கோச்சுக்கிறது இப்ப பகவான் செல்லமா நம்ம கோச்சுக்கலாம், அதெல்லாம் ப்ராப்ளம் இல்ல. பட் அப்படி ஒரு மாதிரி நொந்து போயிடுறாங்களே, அப்புறம் இனிமே நான் உனக்கு மாலையே சாத்த மாட்டேன், இனிமே நான் பூஜையே பண்ண மாட்டேன், அந்த மாதிரி இருப்பாங்களே. அந்த மாதிரி இல்லாம என்னது, பாபா ரொம்ப என்ன நம்பிக்கையோட பண்ணும்போது என்னது, அவா எங்கிட்ட எந்த நேரமும் தேர் ஆல்வேஸ் வித் மீ, ஆல்வேஸ் இன் மீ, எங்கூடயே இருக்காங்க, எங்கிட்டயே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவானே சொல்றாரு. இதெல்லாம் நம்ம நம்பிதான் ஆனோம், வேற வழியே கிடையாது. பகவானே சொல்லியாச்சுன்னா நம்மள என்ன கஷ்டங்கள் வந்தாலும் பகவான் விட்ட வழி. பகவான் தான் இது இன்னும் ஒரு கஷ்டக்காலம், இதை விட பெரிய இடி விழறதுக்கு இருந்தது, அதனால தப்பிச்சு ஏதோ காலு மாத்திரம் உடஞ்ச பிராக்சர் ஆயிருக்கு அப்படின்னு நினைச்சா கூட என்ன இவ்வளவு பெரிய பிராக்சர் வந்துட்டே அப்படின்லாம் நினைக்க கூடாதான். ஓகே, நோ பெருசா வரத்துக்கு இருந்தது, அதனால சின்னதா படுத்து தலைக்கு வந்தது, தலைப்பாகையோடு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு பழமொழி எல்லாம் இருக்கே, அததான் நம்ம பாசிட்டிவா எடுத்துட்டு ஏற்றுக்கணும். அடுத்தது யார் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. தனலட்சுமி மாதை போயிட்டாங்க. ஒரு நிமிஷம், தனலட்சுமி சௌமியா மாதாஜி தான் இல்லையா? படிங்க. ஹரே கிருஷ்ணா, படிங்கோ. ஹரே கிருஷ்ணா. என்னாச்சு? ஆத்மௌபம். ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஆத்மௌபம் ஏன சர்வத்ர சமம் பஷ்யதி யோஜன. மாதாஜி கரெக்ட்டா படிங்க. சர்வத்ர மாதாஜி இருக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இருக்க மாதாஜி. இந்த ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா
ஆத்மோபம் ஏன சர்வத்ர அங்கே முடிச்சிருக்கேன். அப்ப அந்த சர்வத்ரன்னு முடிச்சிருப்போம். அப்புறம் சமம் பஷ்யதியோ அர்ஜுன அப்படி அர்ஜுன சுகம் வாயதி வாதுஹகம் சயோகி பரமோ மத. அர்ஜுனா எவன் ஒருவன் எல்லா உயிர்களுடைய சுக துக்கங்களை தன்னுடன் ஒப்பிட்டு காண்கின்றானோ அவன் பரம யோகியாக கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. இது பாருங்க, இந்த ஸ்லோகத்துல ஹரே கிருஷ்ணா. சுகம்னா நம்ம சுகம் சொல்றோம் இல்லையா, சுகம் சொல்றோம். இங்க சுகம் சுகமா இருக்கட்டும், எதி வா துக்கம் அது நம்ம இப்ப யூஸ் பண்ற வேர்டு தான். இதெல்லாம் நீங்க கஷ்டமே பட வேண்டாம். ஆனா அதுல எச்சு வரும். ஏன்னா துக்கம் அந்த அதெல்லாம் சொல்லணும். வேற படிச்சோம் இந்த எச் இல்ல துக்கம் துகம் இப்படி எல்லாம் படிச்சுடுவோம். அதனால துக்கம் சுகம் அப்படி படிக்கணும். ஓகே. அப்ப என்னது, he is a perfect yogi who by comparison to his own self sees the true equality of all being. அதான் திரும்பி அதே தான் ரிப்பீட் ஆகுது. என்னது, அவன் பெர்ஃபெக்ட் யோகி. ஏன்னா அவன் எல்லாருடையும் ஒரே இதை கம்பேர் பண்ணும்போது என்னது, ஒருத்தன் குடிச்சு மயங்கி விழுந்திருக்கான் அந்த மாதிரி இருந்தாலும் என்னது வாட்டவர், இது என்னது எக்ஸாக்ட்லி என்ன நடந்தது தெரியாது. அந்த மாதிரி இருந்தாலும் என்னது, அவருக்குள்ளயும் இது ஒரு பரமாத்மா இருக்கார், எனக்குள்ள பரமாத்மா தான் அவனுக்குள்ளயும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெறுக்க மாட்டான். யாரையும் வெறுக்க மாட்டான். எல்லாரும் ஈக்குவலா பார்ப்பான். in both their happiness and their disorder. ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாலும் இல்ல சந்தோஷப்பட்டு இருந்தாலும் டிஃபரன்ஸே பார்க்க மாட்டார். எல்லாரையும் சமமா பார்ப்பார். ஓ அர்ஜுனா. எஸ் கிருஷ்ணா. அப்போ இனிமேல் லாஸ்ட் இதுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். 36. ஐ திங்க் திஸ் இஸ் லாஸ்ட். இதுல என்ன கொடுத்திருக்கு, கொந்தளிப்பான மனதை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம். கொந்தளிப்புனா என்னது, டர்புலன்ட் மைண்ட். மைண்ட் எப்பவுமே ஒரு மாதிரி சஞ்சலப்பட்டுட்டே இருக்கும் இல்லையா, அதுக்கு கொந்தளிப்பு. அப்ப மனதை கட்டுப்படுத்துவது சந்தேகத்திற்கு இடமின்றி கடினமான செயலாக இருந்தாலும், மனசை கட்டுப்படுத்த கஷ்டம்தான், பகவானே சொல்றார். இருந்தாலும் மன கட்டுப்பாடு அவசியம் மற்றும் நிலையான பயிற்சி மற்றும் பற்றின்மை மூலம் மட்டுமே பெற முடியும். எப்போ மனசு கட்டுப்படுத்துறது கஷ்டம்தான், ஆனா நிலையான பயிற்சி தினமும் நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டே இந்த நாம ஜப்பால் நான் சொன்னேன் 4 கரெக்டா பண்ணோமா, ஆனா பண்ண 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 என்னவாகும், நல்ல ஒரு பழக்கம் வந்துடும். அந்த டைம்ல நல்லா எங்க பெல் அடிச்சாலும் கேட்காது, நல்லா நாம ஜபத்தை நல்லா பண்ண நமக்கு பழக்கம் ஆயிடும். அதே போல இது பற்றின்மை, யார்கிட்டையும் ஜாஸ்தி அட்டாச்மெண்ட் இல்லாம டிட்டாச்சா இருப்பதன் மூலமே நமக்கு அது பெற முடியும். மனச கட்டுப்பாடு நமக்கு கிடைக்கும். அடுத்தது யாரு மாதாஜி? இப்ப யார் படிச்சா? சௌமியா மாதாஜி. பிரபுஜி படிங்க. பிரபுஜி படிங்க. அர்ஜுன உவாச யோ அயம் யோகஸ்யவாய புரோக்தः சாம்யேன மதுசூதன ஏதஸ்யாஹம் நபஸ்யாமி சஞ்சலத்வாத் ஸ்திதம். பிரபுஜி சதிதம் இல்ல பிரபுஜி, மேல புள்ளி இருக்கே. ஸ்திதம் ஸ்திதம் ஸ்திரம். எஸ். அர்ஜுனன் கூறினான், மதுசூதனரே, மனம் நிலையற்றதும் அமைதியற்றதும் ஆனதால் நீங்கள் இப்போது கூறிய யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்து வராததாகவும் தாங்க முடியாததுமாக தோன்றுகிறது. ஹரே கிருஷ்ணா. அப்ப அர்ஜுனனே சொல்றான்னா அப்ப நம்மளால முடியுமா? முடியாதுதான், கஷ்டம்தான் அப்படின்னு அர்ஜுனா என்ன சொல்றார், மதுசூதனா, the system of yoga which you have summarized, நேரம் நீ யோகா பத்தி சொன்னீங்க, appears impractical. அந்த காலத்திலேயே அவர் அர்ஜுனாக்கே கஷ்டமா இருந்திருக்கலாம். அதனால அவர் சொல்ற ரொம்ப அது பிராக்டிக்கல் ஒத்து வராத மாதிரி இருக்கே, அண்ட் அன்என்டியூரபிள், இதை என்னால தாக்கு பிடிச்சு நான் என்னால எல்லாம் பண்ண முடியுமான்னு சந்தேகம் தான். இப்போ என்ன, என் மனசு கட்டுப்பாட்டிலேயே இருக்காது. அந்த மைண்ட் இஸ் ரெஸ்ட்லெஸ் அண்ட் அன்ஸ்டடி, ஒரு மாதிரி நிலைச்சு இருக்கு. அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. மைண்டு தான் ஓடிண்டே இருக்குமே, என்னால் முடியவே முடியாதுன்னு எனக்கு தோன்றது. எஸ். அப்புறம் என்ன சொல்றாரு நெக்ஸ்ட்? யாரு? தீபா செல்வன். சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத் திருடம் சஷ்யாகம் நிக்ரகம் மன்யே வாயோர் இவ சக்ரம் துஷ்கரம். மாதாஜி துஷ்கரம். துஷ்கரம் படிங்கோ கரெக்டா. துஷ்கரம் ஆயில வரதில்ல. கிருஷ்ணா, மன அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்தமாயிற்றே. காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குதல் கடினமானதே. எனக்கு
தோன்றுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அதனால நம்ம இந்த சர்டன் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாலாம் இருக்கு, அதெல்லாம் நான் உங்களுக்கு ட்ரெயின் பண்ணி விடுறேன். ரொம்ப அது இம்பார்ட்டன்டா, அது மீனிங்கும் சரி, மீனிங் தான் மெயினா, அது மீனிங் ரொம்ப ஸ்ட்ராங். அண்ட் அடிக்கடி நம்ம சொல்லும் போது இது கரெக்டா ஒண்ணு. இப்ப ஏன் அவர் சொல்றாரு மைண்டை கண்ட்ரோல் பண்றது, ஏன்னா மைண்ட் ரொம்ப கஷ்டங்கிறார். ஏன்னா மைண்ட் என்னது, ரெஸ்ட்லெஸ், டர்புலண்ட், இந்த மாதிரி ரொம்ப ஆவேசத்துல இப்படி இருந்தது. இப்ப ஒரு புயல் காற்று வந்தா எதையாவது நிறுத்த முடியுமா? புயல் காற்றுல எப்படி நிறுத்த முடியாது. அது அப்படி ஆஞ்சு ஊஞ்சு அது முடிச்ச அப்புறம் தான் நம்மளால என்ன காரியம் பண்ணணுமோ பண்ணலாம். அப்ப அந்த புயல் காற்று எப்படி ஓடுறதோ அது போல நம்ம வந்து மனசு ஓடிண்டே இருக்கும். ஆப்ஸ்டினேட், பிடிவால் முடிச்சுன்னு அப்படி ஓடும். அண்ட் வெரி ஸ்ட்ராங். கிருஷ்ணா, இதை வந்து தாக்கு பிடிச்சு இதை வந்து நிறுத்தணும், இதை நான் கண்ட்ரோல் பண்ணனாக்கா ரொம்ப கஷ்டமா இருக்காது. நம்ம மூச்சை வேணா பிடிச்சு நிறுத்து சொல்லு, நான் வேணா நிறைய ஹவர்ஸ் டுகெதர் நான் வேணா இருந்து விடுறேன், மூச்சை பிடிச்சுட்டு மூச்சு விடாம கூட இருந்து விடலாம். ஆனா மனசை கண்ட்ரோல் பண்றது என்னால முடியாத காரியம். யாரு இந்த மாதிரி சொல்றாரு? அர்ஜுனனே சொல்றாரு. அப்ப நம்மளுக்கு எல்லாம் என்னால முடியல சொல்ல வேண்டாம், முடியாதுதான். அர்ஜுனனே சொல்லியிருக்கா முடியாது, ஆனா முடியும்னு பகவான் சொல்றார். என்ன சொல்றாரு பாப்போம். 35 யாரு அடுத்தது? மாதாஜி, கீதா மாதாஜி இல்லையா? ஆமா, கீதா. ஹரே கிருஷ்ணா. நாம் மாதாஜி படிங்க மாதாஜி. असंशयम् श्री भगवान उवाच श्री भगवान उवाच असंशय महाभागो भागो मनो दुर्दिग्रहं चलम दुर्दिग्रहं सलम् अप्यासेन अप्यानतेन्दो कौन्तेय वैराग्येन सकृह्यते गृह्यते गृह्यते सकृत्यते रुज्यते. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய இகம் புயல்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பட்டினியாலும் அது சாத்தியமாகும். என்ன சொல்ற? முடியும். கரெக்ட், நீ சொல்றது கரெக்ட். பகவானே அது வந்து ஆங்கீகரிக்கிறார். கரெக்ட், மனசு அப்படிதான் இருக்கும். இட் இஸ் அன்டவுட்டட்லி வெரி டிஃபிகல்ட். பகவான் சொல்ற எஸ், அது டிஃபிகல்ட் தான். இந்த இந்த ரெஸ்ட்லெஸ் மைண்டை வந்து கண்ட்ரோல்ல கொண்டு வரணும்னா ரொம்ப கஷ்டம் தான். ஆனா எப்படி முடியும்? இட் இஸ் பாசிபிள் பை சூட்டபிள் பிராக்டிஸ். ஒரு என்னது, நிலையா எப்பவுமே அது ஒரு பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா அது கண்ட்ரோல்ல வந்துடும். அண்ட் பை டிட்டாச்மெண்ட், யார்கிட்டையும் பற்று இல்லாம இருந்து அந்த மாதிரி பழகினாலும் சரி. அண்ட் சூட்டபிள் பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தா கண்ட்ரோலுக்கு வரும். இது நமக்கு இந்த மாலை ஜபத்திலே இது பொருந்தும். மாலை ஜபம் நிறைய பண்ண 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 அப்படி மனசு இருத்தி நம்ம பண்ணலாம். அழகா போயிட்டே இருக்கும். ஒரே ஸ்திரமா நம்ம வந்து மூச்சு இழுக்காது ஒண்ணும், ஒரே பாட்டு பாடுற போல. எப்படி ஒரு சில பேர்லாம் பாட்டு ரசிக்கும் போது கண்ணெல்லாம் மூடி நல்லா ரசிப்பா. அந்த மாதிரிதான் இதுவும் நம்ம நாம ஜபத்தையே நம்மளே ரசிக்கிறா போல ஆடி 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 அப்படியே லயிச்சு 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 நம்ம ஒரு மாதிரி அந்த ஸ்டேஜ்க்கே வந்துடுவோம். ஆனா மனசு திரும்பி திரும்பி போயிட்டு இருக்கும். பிடிக்கணும் அவ்வளவுதான். எஸ், ஆனா பிராக்டிஸ் தான் வரும்னு சொல்லியிருக்கா. பாக்கலாம் என்னைக்கு வருது. இதுல ஒரு இதுவே மாதாஜி நவநீத பக்தினா இதுல இந்த ஸ்லோகத்திலே நவவித பக்தி அர்த்தம் இது. இந்த ஸ்லோகமா மாதாஜி? இல்ல நவவித பக்தி வந்து பாகவதத்துல ஸ்லோகம் வருது மாதாஜி. அவர் பிரகலாத மகாராஜா அவர் சொன்னது இது. அது பாகவத்துல தான் ஸ்லோகம், இதுல இல்ல. இதுல இல்லையா? சரி மாதாஜி, தேங்க்யூ. இது ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோர் ஸ்மரணம் பாத சேவனம் அப்படி இன்னும் 2 லைன் இருக்கு. அந்த மாதிரி அது பாகவதத்தை கொடுத்துருக்கு. நீங்க இதை அட்டென்ட் பண்ணுங்க மாதாஜி. இப்ப சதாச்சாரம் அட்டென்ட் பண்ணுங்க, அதுல எக்ஸ்பிளைன் பண்றோம். நான் எல்லாம் பாகவதம் ஸ்லோகா தான் எக்ஸ்பிளைன் பண்றோம். ஓகே, எஸ். இப்ப யார் மாதாஜி படிக்கிறேன்? மாதாஜி ஜெயப்பிரியா. படிங்க. असंयतात्मना योको दुष्प्रभा इति मे मदिह वस्यात्मना तु यथा सख्यो अवाप्तुम् उपायतः. கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்தல் கடினமான செயலாகும். ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழியில் முயல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். இதுவே என் அபிப்பிராயம். சொல்லியாச்சு, தமிழ் தான் நல்லா புரிஞ்சும் ஆயிடுச்சு. திரும்பி ஒரு வாட்டி சொல்லிருக்கேன். அப்ப மனசு எப்படி இருக்கணும்? ஃபார் ஒன் ஹூஸ் மைண்ட் இஸ் அன்ரிடில்ட், மாதிரி ஒரு குழப்பத்துல இல்லாம இருக்கு. அண்ட் செல்ஃப் ரியலைசேஷன், ஒரு நிமிஷம் இல்ல சாரி, அன்பிரிடில். பிரிடில்னா இல்ல, அன்பிரிடில். யாருக்கு வந்து ரொம்ப குழப்பம், ரொம்ப சிக்கல்ல மாட்டின்னு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அவனுக்கு வந்து செல்ஃப் ரியலைசேஷன்
the சுயத்தை அனுபவிக்கிறது ரொம்ப டிஃபிகல்ட். பட் he whose mind is control, நல்ல மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டு who strives by appropriate means is assured success. யாரு மனசை நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டு இந்த பயிற்சி நல்லா வந்து யோக பயிற்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து டெஃபினட்டா வெற்றி நிச்சயம். இது என்னுடைய அபிப்பிராயம். பகவானே இதுக்கு அங்கீகரிச்சு சொல்லியாச்சு. யோகா பயிற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அடுத்தது 45 வரைக்கும் இருக்கு. இதுதான் லாஸ்ட் நினைக்கிறேன், 5வது. எஸ், தோல்வி இதுல என்னது, தோல்வியுற்ற யோகியின் இலக்கு. இப்ப நம்ம எல்லாம் வந்து இப்ப நிறைய இந்த மாதிரி யோகி பண்ணிட்டே இருக்கார், அப்படி இறந்து போயிடுறார். அவருக்கு பகவானோட தரிசனமும் கிடைக்கல, மேலையும் போகல. அப்ப அவரோட ஸ்திதி என்ன ஆகும்? அவரை திரும்பி அடுத்த ஜென்மத்தை பிறக்கும்போது என்னமா பிறப்பார், என்ன ஆகும், அவருக்கு கதி என்ன அப்படிங்கிறது. தோல்வியுற்ற ஆழ்நிலைவாதிகள் பரலோக இன்பத்தை தொடர்ந்து பிரபுத்துவ பிறப்பை பெறுகிறார்கள். அவர்கள் சற்று முன்னேறி இருந்தால், கொஞ்சம் கூட நல்லா பண்ணிட்டு உயிர் இருந்ததுனாக்கா இன்னும் நல்லா பண்ணிருந்தா, அல்லது புத்திசாலித்தனமான ஆழ்நிலைவாதிகளின் குடும்பத்தில் பிறக்கிறார்கள். ஓகே, அடுத்த ஜென்மத்தை எப்படி அது வந்து இன்னும் கொடுத்துருக்கு. சோ இந்த மாதிரி ஃபுல்லா கம்ப்ளீட்டா இல்லை. நான் எப்ப சொல்லுவேன், இப்ப நம்ம பண்றதுல ஒரு 40% தான் பண்ணிருக்கோம் அப்படின்னா என்னது, இன்னும் பண்ணிட்டே இருக்கும். 45 ஆகும், 46, 47, ஒரு 52 வரும்போது நம்ம இறந்துட்டோம் வச்சுக்கலாம். அப்ப என்ன ஆகும், இந்த மாதிரி பொருள் எல்லாம் சம்பாதிச்சு வச்சிருக்கோமே அதெல்லாம் இங்கதான் விட போறோம். என்னோட பேர்ல வீடு இருக்கு, என்னோட பேர்ல பேங்க்ல எப்படி பேலன்ஸ் இருக்கு, என்னோட பேர்ல அத்து இருக்கு, இத்து இருக்கு, எல்லாத்தையும் இங்க விட்டுட்டு யாருக்கு அடுத்த நமக்கு ஜெனரேஷன் இருக்கவங்களோ அவங்க அடிச்சுட்டு அதை கோர்ட் கேஸ் எல்லாம் பண்ணி அவங்க எடுத்துப்பாங்க. ஒட்டவர் நம்ம கூட என்ன வரப்போறது, நம்ம பண்ணின இந்த கர்மா என்னது, பகவானோட பக்தியால என்ன பண்ணணுமோ அதுதான் வரும். அப்புறம் அடுத்த ஜென்மத்தை என்ன, அந்த பேலன்ஸ் ஷீட் டேலி பண்ணும்போது என்ன பார்ப்பாங்க, ஓ இவ்வளவு பண்ணிட்டியா, 52 ஒரு 60% வச்சுக்கலாமே, 60% வரைக்கும் வந்துட்டு என்ன 40% தானே, சரி அவனை வந்து நல்ல ஒரு செல்வந்தர் வீட்டுல நான் பிறக்க வைக்கிறேன் அப்படின்னு. இல்ல அந்த சின்ன வயசுல இருந்து என்னது நல்ல ஆன்மீகத்துல இருப்பாங்க. அப்ப நமக்கு இந்த மாதிரி வயசானப்புறம் சரி இப்ப ரிட்டையர் ஆயிடுச்சு, திரும்பி இப்போ ISKCONல சொல்லியிருக்காளேன்னு ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாம வீட்லயே நல்ல அது இப்படி இருக்கு. இப்படி பிரகலாத் மகாராஜாக்கு பயத்துல இருக்கும் போதே நல்லா கேட்டுட்டு இருந்தாரு. அந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு வருமா? அப்ப என்ன ஆகும், அந்த ஜென்மம் டெஃபினட்டா மனுஷ ஜென்மம் கிடைக்கும். ஆனா மனுஷ ஜென்மம் கிடைச்சாலும் எங்க நல்ல ஆன்மீகம் இது வீட்டுல எல்லாரும் நம்பிக்கையோட எல்லாம் ஆன்மீகத்துக்கு இருக்கும்போது அவருக்கு கேட்கறதே எல்லாம் பகவானோட பாட்டு தான், எல்லாமே அந்த மாதிரி இருக்கும். அப்ப அடுத்த ஜென்மத்துல இன்னும் அந்த 60% இப்ப பண்ணிருக்கோமே அதுக்கு அடுத்தது அந்த இதுல இருந்து தொடங்கும் 61, 62, 63 அது மாதிரி படிப்படியா மேல போயிட்டு இருப்போம். இப்ப நம்ம 0ல இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மனுஷ ஜென்மம் கொடுத்துருக்கானா ஏதோ கொஞ்சம் முன்னாடி பண்ணிருப்போம், அதனாலதான் ஒரு மனுஷ ஜென்மம் வந்திருக்கு. ஒரு 10, 12, 20 என்னவோ பண்ணிருக்கோம். அப்ப இந்த ஜென்மத்தை இன்னும் அதை முடிச்சு இது பண்ணக்கூடாது, இன்னும் நிறுத்தக்கூடாது. அது இன்னும் தொடர்ந்து பண்ண இதுதான் நமக்கு வந்துட்டே இருக்கும். ஃபுல்லா 100% பண்ணாதவங்க, பரத்தை அடைய முடியாதவர்கள் என்னாகும், அதுல புத்திசாலித்தனமான ஆழ்நிலைவாதிகள் என்னன்னா நல்ல இது ஆன்மீகத்துல நல்ல தேர்ச்சி பெற்றவா அவ வீட்டுல குடும்பத்தில் பிறக்கிறார்கள். அதுவும் அவர்களுக்கு உடனடியாக கூடுதல் பயிற்சியை கொண்டு வருகிறது. அவர்கள் மேம்பட்டவர்களாக இருந்தார். இது வந்து அந்த நெக்ஸ்ட் இதுல என்னது நெக்ஸ்ட் ஜென்மத்துல பிறக்கும் போது என்ன, செல்வந்தர் வீட்லயோ நல்ல ஆன்மீகத்துல இருக்கிற வீட்லயோ பிறந்து அங்கிருந்து நம்ம வந்து பாக்கி உள்ள இவ்வளவு மார்க் கம்மி வாங்கியிருக்கோமோ அதெல்லாம் அங்க ஃபில்அப் பண்ணி நாங்க தேர்ச்சி பெற்று நம்ம வந்து பகவானை அடைந்திருக்கோம். தமிழ் ரொம்ப கஷ்டம்பா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, இங்க இங்கிலீஷ் இது. தோல்வி இது ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி. தோல்வியுற்ற ஆழ்நிலைவாதிக்கு என்ன நடக்கும், அந்த மாதிரி தோல்வியுற்றவருக்கு என்ன நடக்கும், அவர் நம்பிக்கை இப்ப நமக்கே வந்துடுத்துனா நம்ம எங்க 100% பண்ணலையே, ஏதோ சில பேர் 32, இப்ப 40, 50 தான் உட்கார்ந்து இருக்கோம். அவர் நம்பிக்கையுடன் சுய உணர்தல் செயல்முறையை தொடங்கினாலும் பின்னர் அவர் உலக மனப்பான்மையின் காரணமாக விலகுகிறார். உலக மனப்பான்மை என்ன, இந்த உலகத்தை பிறந்திருக்கோம், திரும்பி போகதான் போகணும் இல்லையா, திரும்பி we have to go back. ஆனா அதுக்குள்ள நம்ம வந்து தேர்ச்சி பெறலைன்னா இதனால் ஆன்மீகத்தில் முழுமை பெறவில்லை. ஏன்னா நமக்கு லேட்டா ஆரம்பிச்சிருக்கோம்னாக்கா அதுக்கு திரும்பி 120 வருஷம் அவனுக்கு 150 வருஷம் போட போறேன் பகவான், நீ இப்பதானே ஆரம்பிச்சுன்னு சொல்லுவாரா? இல்ல, ஒரு சர்டன் ஏஜ் வந்தா நம்மளும் இந்த உலகத்தை விட்டு போனோம். அப்ப நம்ம எவ்வளவு பண்ணிருப்போமோ அது வந்து முழுமை பெறவில்லை. இதனால் ஆன்மீகத்தில் அவன் முழுமை பெறவில்லை. எஸ், இப்ப யார் படிக்கிற மாதாஜி? படிங்க. ரொம்ப சாஃப்ட், நீங்க ரொம்ப சாஃப்டா பேசுற. என்னோடதான் ஆப்போசிட், நான் ரொம்ப சத்தம் போட்டு பேசுறேன். ரொம்ப சாஃப்ட் நீங்க. படிங்க மாதாஜி.
யார மாதிரி சொல்றீங்க? உங்களதான் சொல்லிட்டு இருக்கேன். என்ன கேட்கலையா உங்களுக்கு? என்னைதான் சொல்றீங்களா? ரொம்ப சாஃப்டா பேசுறாளே, கேட்க மாட்டேங்கிறதே. ரொம்ப இல்ல இவ்வளவு இல்ல, என் வாய்ஸ் அப்படிதான் இருக்கு, என்ன பண்றது? நல்லது மாதாஜி. நான் வருங்க ஒண்ணு இல்லாத கத்தி கத்தி பேசுறேன். எல்லாரும் சொல்லுவாங்க, ஓ நல்ல வாய்ஸ், நல்ல வாய்ஸா அப்படி அந்த மாதிரி வாய்ஸ்ல நான் பேசிட்டு இருக்கேனே நான் நினைப்பேன். உங்களுக்கு நல்ல சாந்தமான வாய்ஸ்லயே நல்ல ஒரு இந்த தெய்வீகத்தனம் தெரியுது மாதாஜி. அர்ஜுனோ வாச்ச அயதீஹ சத்தயோ பேதோ யோகா சலித மானசக அப்ராப்ய யோக சம்சித்திம் கதிம் கிருஷ்ண கச்சதி. அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, தன்னுணர்வு பாதையினை நம்பிக்கையுடன் ஆரம்பத்தில் மேற்கொண்டு பிறகு உலக எண்ணங்களினால் அதனை நிறுத்தி விடுபவன் யோகத்தின் பக்குவ நிலையை அடைவதில்லை. அத்தகு வெற்றியடையாத ஆன்மீகியின் கதி என்ன? எஸ், இப்ப அர்ஜுனாக்கு இந்த கொஸ்டின் வருது. சரி, இதெல்லாம் யோகா பண்ணு அப்படி இப்படின்னு சொல்றீங்களே, ஆனா யோகா பண்ணி ஃபுல்லா தேர்ச்சி பெறலைன்னா அவனுக்கு என்ன கதி ஆகும்? அப்ப என்ன, ஓ கிருஷ்ணா, வாட் இஸ் த டெஸ்டினேஷன்? அவன் எந்த நிலையை போய் அடைவோம்? அவன் இறந்தப்போ என்ன ஆகும்? அவனுக்கு திரும்பி ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும். இப்ப நம்ம பொருள்லாம் வாங்கினோம்னா அது அப்படிதான். ஒரு வாட்ச் வாங்கினேன், மொபைல் வாங்கினேன்னு எல்லாம் விட்டுட்டு அடுத்த ஜென்மத்தை வரும்போது மனுஷ ஜென்மமா இருந்ததுன்னா திரும்பி மொபைல் வாங்கணும், திரும்பி ஒரு டிவி வாங்கணும், திரும்பி வீடு வாங்கணும், திரும்பி இதெல்லாம் வாங்கதான் ஆகணும். ஐயோ, நான் அவ்வளவு 10 வீடு வச்சிருந்தேனே போன ஜென்மத்தினா அது போச்சு. திரும்பி நம்ம ஆரம்பிக்கணும், ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும். ஆனா ஆன்மீகத்துல அது மாதிரி இல்ல. இதுல பகவத்கீதால கொடுத்துருக்கு. யாரும் இட் இஸ் நாட் யாரோ ஸ்டோரி எழுதியிருக்காங்க, அப்படி கிடையாது. பகவத்கீதாலேயே பகவான் சொன்ன இதைதான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இப்ப அர்ஜுனாக்கு அந்த கொஸ்டின் இருக்கு. அவர் கேட்கிறார், அவரோட கதி என்ன? இந்த மாதிரி பாதி பாதியா அவர் பண்ணிட்டு போயிட்டார், இறந்துட்டார், ஃபுல்லா அவருக்கு அந்த கிடைக்கலன்னா என்ன ஆகும்? வாட் இஸ் த டெஸ்டினேஷன் ஆஃப் அன்சக்சஸ்ஃபுல்? இந்த மாதிரி ஃபுல்லா முழுமை பெறாத அந்த மாதிரி யோகிகளின் who in the beginning takes the process of self-realization with faith. நல்லா ஆரம்ப நிலையில நல்ல நம்பிக்கையோட பண்றார் அவர். But who later persists due to worldly minded. worldly அப்படின்னா நம்ம உலகத்தை என்ன வந்திருக்கிறதெல்லாம் போகதானே போகணும். அப்ப இந்த உலகத்துல நம்ம பிறந்ததுனால அவர் இறந்து போயிடுறார். மைண்டட்னஸ், வேர்ல்ட்லி மைண்டட்னஸ், and thus does not attain perfection in mysticism. அப்ப பெர்ஃபெக்ஷன் அடையாம பகவான் அடையிறதுதான் பெர்ஃபெக்ஷன். அது அடையாம அவர் இறந்து போயிட்டாருன்னா அவரோட கதி என்ன அப்படின்னு அர்ஜுனா கேட்கிறார். எஸ், அடுத்தது யார்? லதா மாதாஜிக்கு அப்புறம் சௌமியா மாதாஜி தான் நினைக்கிறேன். எஸ், ஆமா மாதாஜி, நான் தான் மாதாஜி. கர்ச்சிந்தோபய விப்ரஷ்ட சின்னாப்ரம் இவ நஸ்யதி அப்ரதிஷ்டோ மகாபாஹோ விமூடோ பிரம்மணஸ்பதி. பலம் பொருந்திய புயங்களை உடைய கிருஷ்ணரே, ஆன்மீக பாதையிலிருந்து மயங்கிய அத்தகு மனிதன் ஆன்மீகத்திலும் வெற்றியடையாமல் பௌதிகத்திலும் வெற்றியடையாமல் சிதறிய மேகம் போன்று எங்கும் இடமின்றி அழிந்து விடுவதில்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓ மைட்டி ஆந்த கிருஷ்ணா, நல்ல புஜங்கள், நல்ல புஜங்கள் உள்ள கிருஷ்ணா. does not such a man who is bewildered from the path of transcendence fall away from both. அந்த மாதிரி உள்ள ஆளு என்ன ஆகும்? அவனுக்கு நம்பிக்கையில இழந்து, பத்தியா நான் சக்சஸ்ஃபுல் ஆளே அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷன்ல இருப்பனா, அவன் திரும்பி இனிமே நம்ம பண்ணி என்ன பிரயோஜனம்? நான் இவ்வளவு முயற்சி பண்ணிட்டு எனக்கு அந்த இதுல போக முடியல, பகவான் கோலோக இருந்தாலும் போக முடியாம எனக்கு கஷ்டப்பட்டு இருக்கேன், திரும்பி ஒரு ஜென்மம் தான் எடுத்திருக்கேன், இதனால என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி நினைப்பனா. அண்ட் மெட்டீரியல் சக்சஸ் அண்ட் பெரிஷ் லைக் அ ரிவன் கிளவுட். கிளவுட் எல்லாம் மேகங்கள்லாம் என்ன ஆகும்? மழை பெஞ்சு அதெல்லாம் போயிடுறது இல்லையா மேகங்கள்? அந்த மாதிரி இவன் எல்லாம் நல்லா பயிற்சி பண்ணி பண்ணி பாக்குறான், ஆனா முடியாம கிளவுட்ஸ் எல்லாம் மழை பெய்யற போல அது அவன் இந்த திரும்பி வேற ஜென்மம் எடுக்கத்தானே செய்யறான். அந்த மாதிரி அப்ப அவனோட என்ன, வித் நோ பொசிஷன் இன் எனி ஸ்பியர், அவன் மேல உலகத்தும் போகாம இந்த கீழே நம்ம என்னது பௌதிக உலகத்தையும் திரும்பி ஏபிசிடியில படிக்கிறா போல நிலைமைக்கு வந்துட்டானே. அப்ப அவனோட கதி என்ன? அவன் மேலேயும் இல்ல கீழே இல்ல அந்த மாதிரி இருப்பனே அப்படின்னு அப்ப பகவான் சொல்வார். இந்த மாதிரில பகவான் சொல்வார். அடுத்தது யாரு? பிரபுஜி. யதன்மே சம்சயம் கிருஷ்ண சேத்தும் அர்ஹஸ்ய சேஷதஹ த்வத அநியஹசம் சஸ்யாஸ்ய சேதா நஹ்யுபத்யதே. இதுவே என் சந்தேகம், இதை முழுமையாக தீர்க்குமாறு உம்மை கேட்டுக்கொள்கிறேன். உம்மையன்றி இந்த சந்தேகத்தை நீக்கக்கூடிய வேறு எவரையும் நான் காணவில்லை. ஹரே கிருஷ்ணா.
எவ்வளவு சரணடைஞ்சு சொல்றாரு இல்லையா. ஐ டோன்ட் ஹேவ், எனக்கு வேற யாருமே இந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண மாட்டார், நீங்க தான் சொல்லணும். திஸ் இஸ் மை டவுட். என்ன டவுட், இவளோட நிலைமை என்ன, இதுதான் எனக்கு டவுட் கிருஷ்ணா. நான் வந்து என்னோட இந்த அறியாத்தனத்தை போக்குறதுக்கு வேண்டி உங்ககிட்ட இந்த கொஸ்டின் கேட்கிறேன். எனக்கு வந்து நாலேஜ் கொடுங்க, இவளோட கதி என்ன ஆகும். உங்களை தவிர எனக்கு வேற யாரும் இல்லை, இந்த டவுட்டை போக்குறது வேற யாரும் மனுஷா இல்லை. இதெல்லாம் அவ பேசிட்டு இருந்ததுதான் 45 நிமிஷமா அவ பேசினாதான் நம்ம அதை ஸ்லோகம் ஃபார்ம்ல போட்டு நம்ம வந்து இவ்வளவு நாளா படிச்சுட்டு இருக்கோம், 18 வாரமா படிக்கிறோம். அவ அழகா 45 நிமிஷத்தை இவர் கேட்க அவர் சொல்ல எல்லாம் முடிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் சண்டை போட்டு வெற்றி பெற்று எல்லாம் ஆயிடுத்து அவளோட. நம்ம தான் அவ்வளவு நாளா படிச்சிருந்தோம். எஸ், அடுத்தது யாரு? ஸ்ரீ பகவான் உவாச்ச பார்த்த நைவேக நாமுத்ர விநாசதஸ்ய வித்யதே நஹி கல்யாண கிருதத் கட்சித் துர்திதம் தாக கட்சதே. பகவான் கூறினார், பிருதாவின் மகனே, நற்செயல்களில் ஈடுபட்ட ஆன்மீக இவ்வுலகிலோ பர உலகிலோ அழிவை அடைவதில்லை. என் அன்பனே, நல்லதை செய்பவன் தீமையை அடைவதே இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது மாத்திரம் உறுதியா நல்லா சொல்லிட்டார். என்ன சொல்ற, இது யாரு வந்து இந்த மாதிரி நல்ல யோக நிலையில இருந்து ஆனா வந்து ஃபுல்லா பகவானோட இது போறதுக்குள்ள தகுதி பெறாம இறந்து போயிட்டாங்க, திரும்பி அவங்க வந்து பிறப்பாங்கல்ல சொல்றேன் இல்லையா. அவ என்ன ஆகும், இந்த நன்மை பண்ணினதுனால அவங்க வந்து ஆஸ்பிஷியஸ் ஆக்டிவிட்டிஸ், ஆஸ்பிஷியஸ் நல்ல காரியங்கள்ல பண்ணினதுனால does not meet with destruction either in this world or in the spiritual world. அவனுக்கு அழிவு வரவே வராது. இந்த உலகத்தை பிறந்தாலும் என்ன, நல்ல இடத்துல பிறப்பான். அவனுக்கு வந்து கஷ்டப்படுற குடும்பம், ஒரு வியாதி இருக்கும், ஒரு அங்கம் இல்லாம பிறக்குறாங்க, எவ்வளவு நம்ம கேசஸ் பாக்குறோம் இல்லையா. அந்த மாதிரி இல்லாம நல்ல ஒரு ஹெல்த்தி சைல்டா பிறந்து அந்த மாதிரி நல்ல ஒரு செல்வந்தர் வீட்டுல பிறப்போம், நல்ல ஆன்மீகத்துல இருப்போம், அந்த மாதிரி இருக்கும் அட்மாஸ்பியர். அவனுக்கு இன்னமும் தூண்டுதல், பகவான் பேர்ல தூண்டுதல் போறாப்புல இருக்கும். இல்ல ஆன்மீகத்துக்கு போனாலும் என்னது, அங்கேயும் சரி பெரிய ஒரு அங்க போய் சேரலைனாலும் பக்கத்துல இதெல்லாம் இருக்கே, அந்த இடத்துல போனாலும் அவன் வந்து ஃபைனலி என்ன சொல்ல வரேன்னா, அதனால அவருக்கு வந்து கஷ்டமே வராது. ஏன்னா ஆன்மீகத்துல இருந்ததுனால அவனுக்கு வந்து நல்லதுதான் வரும். ஒன் ஹூ டஸ் குட் மை ஃப்ரெண்ட் இஸ் நெவர் ஓவர்கம் எனி பை ஈவில். அவன் வந்து அழிவே பெற மாட்டான். இது ஒரு ஸ்டோரி இருக்கு இல்லையா, நீங்க உங்களுக்கு தெரியுமா? இது நாராயணா அப்படின்னு அஜாமிளன் கதை எப்படிமா உங்களுக்கு? அஜாமிளன் தெரியுமா யாருக்காவது, இல்ல ஸ்கிப் பண்ணலாமா? ஹரே கிருஷ்ணா. தெரியுமா? தெரியும். ஓகே, நான் அப்புறம் இந்த அஜாமிளன் கதையை நம்ம அப்புறமும் கூட சொல்லலாம். இப்ப இந்த பிக்சர் வந்தோம்னா உங்களுக்கு தெரியும்னா ஓகே. அவர் அப்படிதான் லாஸ்ட் மூமெண்ட்ல தான் நாராயணன் அவர் குழந்தையதான் கூப்பிட்டாரு. அதனால நாராயணன் அவரோட தூதர்களை வந்து ஐயோ பகவானோட பேரு சொல்லியிருக்காரு. இறக்கும் தருவாயில் நம்ம என்ன நாமத்தை எடுக்கிறோமோ அதுதான் நடக்கும். அந்த டியர் மான நினைச்சுட்டு அந்த ஜலபரதம் இருக்கும்போது என்ன, அவர் டியராவே பிறந்துட்டார், மானாவே பிறந்துட்டாரு. அது போல இவர் வந்து நாராயணா கூப்பிட்டோன்னு என்ன, இவாளெல்லாம் வந்துட்டா, இல்ல இல்ல பகவானை கூப்பிட்டுருக்கா, கூட்டின்னு போறான்னு. இங்க ஆல்ரெடி இந்த இவாளெல்லாம் வந்திருக்கா. யாரு இது என்னது காலம் என்ன சொல்லுவா, யமதூதர்கள் இவளை கூட்டின்னு போறதுக்கு வந்தாச்சு. ஏன்னா நிறைய பாவ காரியம்லாம் பண்ணிக்க, குடும்பம் என்ன, குழந்தை என்ன பெத்துண்டு நான் ஒரு நாளும் பகவானை நம்ம இது பண்ணல. ஆனா இறக்கும் போது என்ன, அவரோட கடைசி குழந்தை பேரு நாராயணா. அந்த நாராயணன் ரொம்ப பிடிக்கும் அந்த சின்ன குழந்தைய. நாராயணன் அந்த குழந்தையதான் கூப்பிட்டுருக்காரு. ஆனா வந்துட்டா பகவான் வந்து இல்ல இல்ல பகவானை கூப்பிட்டுருக்கா, நான் கூட்டின்னு போறேன்னு சொல்லி இவா தமிழ அடிச்சு அப்புறம் ஃபைனலி அவருக்கு வந்து திரும்பி வாழ்னார், ஒரு வாழ்க்கை கொடுத்து அவர் அதுக்கப்புறம் நல்ல இவரா வாழ்ந்து பகவான் தியானம்லாம் பண்ணி அது ஒரு பெரிய ஸ்டோரி. அது நீங்க எப்ப உங்களுக்கு அஜாமிளன் கதை கிடைச்சதுனால பாருங்க, அதெல்லாம் படிக்கலாம். ஓகே, படிச்சு முடிச்சுட்டோம் இல்லையா, இதர் இந்த அது முடிச்சிட்டோம். எஸ், இப்ப சோதி அடையாத யோகி, இதுதான் ஜடபரதோட இதுதான். அப்ப அந்த மாதிரி உள்ளவாளுக்கு என்னது, நல்ல குடும்பத்தில் புனிதமான பிறப்பு, வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்தில் தட் இஸ் இளைஞரா இருக்கும்போது தெய்வீக உணர்வை உயிர்ப்பிக்கிறது. நம்ம வயசானப்புறம் தான் வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லு, இப்பவே என்ன சொல்ற, அந்த மாதிரி எல்லாம் குடும்பக்காரா சொல்ல மாட்டா. சின்ன குழந்தையா இருந்தாலும் ஹரே கிருஷ்ணா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வளர்க்கிடுவான். அந்த மாதிரி இயல்பாகவே யோக கொள்கைகளில் ஈர்க்கப்படுகிறார். அப்புறம் உதாரணங்கள் தான் இவர் ஜடபரதர். அவர் ஒன் ஆஃப் த எக்ஸாம்பிள். 3 ஜென்மத்தோட நம்ம பார்க்கலாம். அதுவும் ஒரு ஸ்டோரி இருக்கு, நீங்க பார்க்கணும். எஸ், ஹரே கிருஷ்ணா. ஓ நீங்க தானா, சாரி. கீதா மாதாஜி அன்மியூட் பண்ணுங்க, உங்க இதுல சத்தம் வந்ததேன்னு சொல்லிட்டு மியூட் பண்ணி. பிரபாயா புண்ணிய கிருதாம் லோகானுசித்வா சாதுஷுத்வதா சமகா
शुस्तिनां श्रीमतां केयो योगा प्रशतो நல்ல ஸ்லோகம் மாதாஜி. विजायते பிராப்ய யோகி புண்ணியாத்மாக்களின் லோகங்களில் நெல்லரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். ஹரே கிருஷ்ணா. நல்ல ஸ்லோகத்தை ரொம்ப மோசமா படிச்சுட்டேன் மாதாஜி. உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன். எனக்கு அது ரொம்ப இதா இருக்கு. நான் ஒரு வாட்டி படிச்சு விடுறேன். प्राप्य पुण्य कृतां लोकान् उषित्वा शाश्वती समाः सुचीनां श्रीमतां गेहे श्रीमतना செல்வந்தர் सुचीनां श्रीमतां गेहे योगो भ्रष्टो अभिजायते படிக்கணும். எஸ், அப்ப இந்த அன்சக்சஸ்ஃபுல் யோகி அப்படின்னா வாழ்க்கையே அன்சக்சஸ்ஃபுல் கொடுத்துருக்கானா ஃபுல் தேர்ச்சி பெறதுக்கு முன்னாடி உயிர் போயிடுறது, இந்த ஜென்மத்தை முடிச்சு விடுற. After many years of enjoyment on the planets of the pious living entities, he is born. அப்ப என்ன அந்த புண்ணியம் எல்லாம் சும்மா போகாது. இவ்வளவு ஆன்மீகத்துல இருந்ததுனால அந்த புண்ணியத்தை எல்லாம் கரைக்கிறதுக்கு நிறைய வருஷங்கள்லாம் என்ஜாய் பண்ணுவாராம். மேல உலகத்துல போய் இது பிரம்மலோகம் போய் அப்சராலாம் ஆடுவாளாம், அங்க உட்காந்து நல்லா அனுபவிச்சு அதெல்லாம் ஆனப்புறம் திரும்பி வந்து பிறக்கும் போது இப்படி பிறப்புறான் நல்ல செல்வந்தர் வீட்டுல. இஸ் born in a family of righteous people. யாரு ரொம்ப ஆன்மீகத்துல நம்பிக்கையோடு இருக்காங்களோ அந்த மாதிரி வீட்டுல பிறப்பானா. அண்ட் இன்டு த ஃபேமிலி ஆஃப் ரிச் அரிஸ்டோக்ரசி, நல்ல செல்வந்தர் வீட்லயும் பிறப்பாளாம். ஆனா பண்ணினதெல்லாம் வேஸ்டா போகாது. 42. எஸ், கீதா மாதாஜிக்கு அப்புறம் ஜெயபிரியம் படி. படிக்கணும். अथवा योगिनाम् एव कुले भवति धीमताम् एतत् दुर्लभतरं लोके जन्म यत् ईदृशम्. நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். ஹரே கிருஷ்ணா. நம்ம போய் பாக்குறோம் இல்லையா, நிறைய குழந்தைகள் சின்ன சின்ன குழந்தைகள்லாம் நல்ல குடும்பத்துல பிறந்து நல்லா ஆடுறது என்ன பாடுறது என்ன இப்படின்னு நமக்கு புரியாது. அம்மா அப்பா என்ன ஒரு 5 வயசு குழந்தை 4 வயசு குழந்தைகளாம் ட்ரைனிங் கொடுக்க முடியுமா என்ன? அப்பதான் பேச கத்துருக்கோம், அப்பதான் நடக்கவே ஆரம்பிச்சிருப்போம். ஆனா பார்த்தா நல்லா டான்ஸ் பண்ணுவான், வயலின்லாம் நல்லா வாசிப்பான். இந்த மாதிரி நிறைய கேஸ் நம்ம பார்க்கணும். ஏன்னா அது முன்னாடி ஜென்மத்தோடு ஏன்னா ஒரு உயிர் பிரியும் போது என்ன ஆகுதுன்னா இது ஆத்மா வெளியில வரும்போது அது கூட என்ன வரும், சூக்ஷ்ம சரீரம் வரும். அதுலதான் மைண்ட், இன்டெலிஜென்ஸ், அகங்காரம் எல்லாம் அது கூட வந்து வேற இது ஜென்மத்துக்கு அதெல்லாம் தான் போறது. அப்ப அந்த பூர்வ ஜென்மத்து வாசனா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனாலதான் அந்த குழந்தைக்கு சின்ன வயசுல இருந்தே எல்லாம் ஒரு பெயிண்டரா இருந்ததுனாக்கா போன ஜென்மத்தை நல்லா பெயிண்டிங் பண்ணியிருந்தாலும் சின்ன வயசுல இந்த குழந்தை நல்லா டிராயிங் வரைக்கும். நம்ம இவ்வளவு வயசானப்ப நமக்கு டிராயிங்கே வருது இல்ல, போன ஜென்மம் நம்ம அவ்வளவு டிராயிங் ஆர்டிஸ்டா இருக்கல. ஓகே, நம்ம இப்போ ட்ரைனிங் எடுத்துக்கலாம். ஆனா என்ன சொல்றேன்னா சின்ன குழந்தைலயே அந்த ப்ராடிஜிலேயே நம்ம பார்க்கலாம். ரொம்ப இதுல இருப்பான், எதிர நல்லா ஆடுவா பாடுவா, அந்த மாதிரி செஸ் எல்லாம் நல்லா விளையாடுவா, அந்த மாதிரி இன்டெலிஜென்ட்டா தான் இருப்பாங்க. ஓகே, so if unsuccessful after long practice of yoga, யாரு வந்து தேர்ச்சி பெறாம ரொம்ப வருஷமா பிராக்டிஸ்ல இருந்தாங்க, யோகா பிராக்டிஸ்ல இருந்துட்டு ஆனா முழுக்கம் பண்ண முடியல, அதுக்குள்ள இறந்துட்டாரு. he takes his birth in a family of transcendentalists. அப்படின்னா நல்ல ஆன்மீக அறிவுள்ள ஆன்மீகத்துக்கு நம்பிக்கையோட இருக்கிறவங்க அவா வீட்டுல பிறப்பார். who are surely great in wisdom. நல்ல இது என்னது wisdomனா என்னது, எது நல்லது எது கெட்டது, பௌதிகத்துல உள்ளதெல்லாம் அழிவு அதெல்லாம் இம்பர்மனன்ட். நம்ம இருக்கிறது பகவானை நம்பின்னு இருக்கிறது அதுதான் பெர்மனன்ட். இதெல்லாம் எடுத்து சொல்லி குழந்தைய வளர்த்துறாங்க இல்லையா, அந்த மாதிரி வீட்டுல வந்து அவர் பிறப்புறான். certainly such a birth is rare in this world. அந்த மாதிரி குடும்பத்துல பிறக்கிறதுனா ரொம்ப, இப்ப அம்பானி வீட்டுல டாடா வீட்டுல எல்லாம் குழந்தை பிறக்கணும் எவ்வளவு நமக்கு இதா இருக்கு. அவனா இப்போ திங்கே பண்ணண்டா, பணத்தை பத்தி அவளுக்கு வந்து கவலையே கிடையாது இல்லையா. பணமா இருக்கட்டும் எல்லாம் இருக்கட்டும், இது அந்த மாதிரி நம்ம நினைச்சு பார்க்கலாம். அந்த மாதிரி குழந்தைகள் வந்து ரொம்ப இந்த மாதிரி ஆன்மீக குடும்பத்துல ஒரு குழந்தை பிறக்கிறதுனா ரொம்ப இது அபூர்வம். such a birth is rare in this world. yes, 40 படிங்க. இது யாரு? ஜெயபிரியா மாதாஜி, சௌமியா மாதாஜி, லதா மாதாஜி, சாரி. ஹரே கிருஷ்ணா. தத்ரதம் புத்தி சம்யோகம் லபதே பௌர்வதேஹிகம் யததேச்ச ததோ பூயः சம்சித்தௌ குரு நந்தன. குரு மைந்தனே, அத்தகு பிறவியை அடைபவன்
தனது முந்தைய பிறவியின் திவ்ய உணர்வினை மீண்டும் பெற்று பூரண வெற்றி அடைவதற்காக அந்நிலையிலிருந்து மேலும் முன்னேற்றமடைய முயல்கின்றான். ஹரே கிருஷ்ணா. So, on taking such a birth, he revives the divine God. அந்த மாதிரி பிறந்தப்புறம் என்னது பூர்வீக அந்த வாசனா சொன்னேனே, முன்னாடி ஜென்மத்தோட அதெல்லாம் என்ன நடந்தது எங்க போறதோ அதெல்லாம் நினைவு இருக்காது. ஆனா அவனுக்குள்ளேயே அந்த ஒரு ஆற்றல் இருக்கும் இல்லையா, ஏதோ இதுல தேர்ச்சி பெற்றிருப்பனே அதெல்லாம் நினைவு வந்து அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடும். சின்ன வயசுலயே ஸ்லோகாலாம் சொல்லி அந்த மாதிரி நிறைய குழந்தைகள் நம்ம பார்க்கணும். He revives the divine consciousness of this previous life. முன்னாடி ஜென்மத்தோட எல்லாம் அந்த மாதிரி நினைவு வந்து and he again tries to make further progress. இன்னும் நல்லா பண்ணணும். ஒரு ஸ்லோகம் சொல்ல இன்னும் நல்லா ஸ்லோகம் சொல்லி இன்னும் நல்லா பண்ணி இன்னும் ஜப்பம் நல்லா பண்ணி அந்த மாதிரி சின்ன வயசுலயே ஆரம்பிச்சிடுவாங்க. In order to achieve complete success. இந்த ஜென்மத்திலேயாவது முழுக்க வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு அந்த சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிச்சிடுவான். ஓ சன்னா ஒரு அர்ஜுனனுக்கு சொல்ற இந்த மாதிரி அடுத்த ஜென்மத்தை பிறந்து சின்ன வயசுல எல்லாம் பண்ணி அவர் தேர்ச்சி பெற்று விடுவார். எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? சௌமியா மாதாஜியா? ஆமா, ஹரே கிருஷ்ணா. பூர்வாப்யாசேன தேனைவ ரியதே யவசோ அபிசஹ ஜிக்யாசுர் அபியோகஸ்ய சப்த பிரம்மாதி வர்த்ததே. தனது பூர்வ ஜென்ம திவ்ய உணர்வின் காரணத்தால் யோகத்தின் கொள்கைகளை நாடாமலேயே அவன் அவற்றால் இயற்கையாக கவரப்படுகிறான். அத்தகைய ஆர்வமுடைய ஆன்மீகி எப்பொழுதும் சாஸ்திரங்களின் சடங்குகளிலிருந்து உயர்ந்து நிற்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அந்த மாதிரி டிவைன் கான்சியஸ்னஸ், பூர்வ ஜென்மத்தோட வாசனம், பூர்வ ஜென்மத்தோட என்னெல்லாம் அந்த மாதிரி இருந்ததோ அதெல்லாம் உனக்கு நினைவு இருந்து அந்த கான்சியஸ்னஸ் இருக்கிறதுனால என்னது, he automatically becomes attracted to yogic principle. சொல்லியே கொடுக்க வேண்டாம், நீ வா பண்ணு சொன்ன சில குழந்தைகிட்ட எல்லாம் படி சொல்றோம், சில குழந்தைகள் அழகா தானே உட்காந்து படிக்கும். அந்த மாதிரிதான் அவனுக்கு எல்லாம் ஆன்மீகத்துல சொல்லியே கொடுக்க வேண்டாம், அவனே வந்து பண்றதுக்கு ஆசைப்பட்டு பண்ணுவான். ஈவன் வித்வுட் சீக்கிங் தட். என்னது போய் அதான் நம்ம சொல்லவே வேண்டாம், அவனே பண்ண ஆரம்பிச்சிருவோம். யாரும் சொல்லி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. Such an inquisitive transcendentalist stands away above the ritualistic principles of the scriptures. இவன் வந்து ஒரு தனி மனிதனா வந்து டிஃப்ரெண்டாவே இருப்பான். இப்ப இங்கேயே நம்ம பார்த்தோம்னா எல்லாம் ஃபாரின் வாழ்ந்தாள், நம்ம கண்ணுக்கு என்னது பௌதிக இது கண்ணால பார்த்தோம்னா என்னது, இவெல்லாம் ஃபாரின்ல அவளுக்கு என்ன தெரியும், கூத்தடிச்சுட்டு அப்படிதான் இருப்பான். ஆனா இவாளுக்கு they are getting attracted to ISKCON. ISKCONல அட்ராக்ட் ஆயிட்டு அவளுக்கு இந்த நாம ஜபம் என்ன, ஹார்மோனியம் வாசிக்கிறது என்ன, மிருதங்கம் இந்த இது எனக்கு டோலக் வாசிக்கிறது இல்ல எப்படி இன்ட்ரெஸ்ட் வருது, பூர்வ ஜென்மத்து வாசனம் டெஃபினட்டா. ஏன்னா அம்மா அப்பாவே அந்த லைன்ல இருந்திருக்க மாட்டா, அவளை இப்பதான் ரீசெண்டா ஜாயின் பண்ணிருப்பேன். பிரபுபாதர் இப்பதானே ஒரு 100 வருஷம் கூட ஆகலையே இல்லையா, இதெல்லாம் இப்பதான் ஆரம்பிச்சு எல்லாம் நடந்திருக்கு. சோ அவரு இது அதனால அந்த அம்மா அப்பாவே இப்போ பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க, இப்போ குழந்தை பிறந்திருக்கு அவ. ஆனா அதுல அட்ராக்ஷன் வந்து அவளுக்கு ஏன் வருதுன்னா அந்த பூர்வ ஜென்மத்தை வாசனா இருக்கிறதுனால அவளை ஃபோர்ஸே பண்ண மாட்டான். they will automatically start. இதெல்லாம் அவளே உள்ளூரியே வந்து இன்னும் உந்துதல் கிடைக்கும். ஏன்னா பூர்வ ஜென்மத்தோட அந்த கான்சியஸ்னஸ் இருக்கிறதுனால அவங்க படிப்பாங்க. they stand away. ரொம்ப டிஃப்ரெண்டா இருப்பாங்க, நார்மல் குழந்தைகள் மாதிரி இல்லாம டிஃப்ரெண்டா இருக்காங்க. 45 யாரு? அருள்செல்வன். பிரபுஜிதான். பிரயத்னாத் யதமானஸ்து யோகி சம் சூத கில்பிஷ அநேக ஜன்மசம் ததோ யாதி பராம் கதீம். மேலும் முன்னேற்றம் பெறுவதற்கான தீவிர முயற்சியில் ஈடுபடும் யோகி எல்லா கலங்கங்களிலிருந்தும் தூய்மை பெற்று இறுதியில் அநேக ஜென்மங்கள் பயின்ற பிறகு பரமகதியை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. அந்த மாதிரி இருக்கணும்னா அடுத்த ஜென்மத்திலையும் நல்லா என்கேஜ் himself with sincere endeavor in making further. இன்னும் நல்லா ப்ரோக்ரஸ் பண்ணிட்டு எல்லாம் இன்னும் என்னது பகவான் நினைச்சு தியானம் பண்ணி நிறைய இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும், being washed of all contamination. என்னெல்லாம் கொஞ்சம் பாவங்கள் இருக்கும் அதுல இருந்து விடுதலை பெறும். இப்ப சொல்றோம் இல்லையா, நாம ஜபம் பண்ண சின்ன என்னெல்லாம் நமக்கு தெரியாம என்னெல்லாம் தப்பு பண்ணிருக்கோமோ அதெல்லாம் நம்ம பாவம் மூட்டையில போய் சேரவே சேராது, இல்லை கொஞ்சம் அழிஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். பெருசு இருக்கு ஆல்ரெடி, இந்த பெருசு இருக்கு, ஆனா அதுல போய் சேராது. இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். இதெல்லாம் வந்து வாஷ்ட் அவே அப்படின்னு போயிட்டு வாஷ்ட்
ஏன்னா நாம ஜபம் பண்ண பண்ண நிறைய நம்மளோட பாவங்கள்லாம் கரைந்து விடும் அப்படின்னு. தென் அல்டிமேட்லி அந்த மாதிரி என்ன எல்லா பாவங்களும் எல்லாம் வாஷ் ஆன அப்புறம் அச்சீவிங். இப்போ கடைசியில என்ன ஆகும்? அச்சீவிங் பர்ஃபெக்ஷன் ஆஃப்டர் மெனி மெனி பர்த்ஸ் ஆஃப் பிராக்டிஸ். இந்த மாதிரி நிறைய பர்த். இப்ப நம்மளும் இப்போ மனுஷ ஜென்மம் எடுத்துருக்கோம்னா டெஃபினெட்லி போன மனுஷ ஜென்மம் மாத்திரம் இல்ல, இஸ்கான்ல ஜாயின் பண்ணிருக்கோம், இன்னும் எவ்வளவு பேர் பண்ண முடியாம விட்டு போறது. ஆனா நம்ம இன்னமும் பண்ணிட்டு இருக்கோம்னா ஏதோ பர்சன்டேஜ் நம்ம விட்டு போயிருக்கோம், அதனாலதான் திரும்பி பிறந்திருக்கோம். இப்போ திரும்பி நமக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளவு பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா? அப்படி ஒரு எக்ஸாம்பிள் நம்மளே பார்க்கலாம். ஆனா நம்ம அது மாதிரி பண்ணிருக்கோம்னா சரி, கொஞ்சம் ஏதோ பண்ணிருக்கோம் போன ஜென்மத்தை, அதனாலதான் இதுல இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம பண்றோம் அப்படின்னு நினைக்கிறோம். அண்ட் அப்புறம் ஒரு ஃபைனல் ஆஃப்டர் இந்த மாதிரி பண்ண திரும்பி இந்த ஜென்மம் தான் லாஸ்ட்னு சொல்ல முடியாது. இதுலயே நமக்கு எப்போ உயிர் போகும், நம்ம எது வரைக்கும் எவ்வளவு பர்சன்டேஜ் வருவோம் தான் தெரியாது. அப்படி இல்லையா, திரும்பி ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்து சின்ன வயசுல இருந்தே பண்ணி அந்த மாதிரி நிறைய பர்த் எடுப்போம். அப்போ after many births of practice he attains the supreme goal. இல்லாட்டா ஒரே இதுல கிடைக்கணும் அவர் பகவானே கேரண்டி எழுதி கொடுக்கல. சொல்ற இந்த மாதிரி பண்ண நிறைய ஜென்மங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு டெஃபினட்டா பகவான் வந்து அடைவீர்கள். ஆனா இந்த ஜென்மத்தில் போறவ எவ்வளவு பேர் இருக்கா? பிரபுபாதா என்ன, சங்கராச்சாரிய, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கா இல்லையா? அவளுக்கு எல்லாமே மோட்சம் கிடைச்சது. எஸ், இப்போ இன்னும் இருக்கா 47 லாஸ்ட். ஓகே, மிக உயர்ந்த யோகி யாரு? அனுபவவாதி. யாரோட சத்தம் வந்து கீதா மாதாஜி. அனுபவவாதிகள், பலன் தருபவர்கள் மற்றும் துறவிகளை விட யோகிகள் பெரியவர்கள். யோகிகள் தான் பெஸ்ட். வேற கம்பேர் டு யாரு? அனுபவவாதிகள். அனுபவிச்சு நல்ல குடும்பத்தெல்லாம் நல்லா அனுபவிச்சு அந்த மாதிரி குடும்பஸ்தர்கள்லாம். பலன் தருபவர்கள், யாருக்கு பலன் விரும்பிகள், இதெல்லாம் நான் பண்றேனே அதுக்கு எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அந்த மாதிரி. அண்ட் துறவிகள். துறவின்னா ஒரு அளவுல துறவியா இருப்பா, ஆனா எல்லாமே துறந்து அந்த மாதிரி இருக்காத டவுட் தான். ஆனா யோகிங்கிறவ டோட்டலி இது பகவானோட தியானத்துல இருப்பா. சோ அவாதான் வந்து பெரியவர்கள். அப்புறம் எல்லா ஹரே கிருஷ்ணா கீதா மாதாஜி யாரு வந்து சத்தம். எல்லா யோகிகளும் முழு நம்பிக்கை. ஏன் அவ வந்து யோகிகள் தான் பெரியவர்கள் பகவான் சொல்ற? அவுட் ஆஃப் ஆல் த சதுர்விதா பஜந்தே மாம், அந்த இதுல சொல்ற 4வது கேட்டகரியா யோகிகள் தான் பெஸ்ட் அப்படின்னு. ஏன் அப்படி சொல்றான்னா எல்லா யோகிகளும் முழு நம்பிக்கையுடன் எப்போதும் கிருஷ்ணரை நினைத்து அவருக்கு ஆழ்நிலை அன்பான சேவை செய்பவர்கள், அனைவரிடம் எழுந்தவர்கள். அவ அந்த மாதிரி இருக்கிறதுனால்தான் அவன் வந்து பெஸ்ட். யோகிகள் தான் பெஸ்ட். ஏன்னா இந்த நேரமும் அவ வாயில மாத்திரம் இல்ல, மனசார சரி எப்போ பகவான தியானம் பண்ணிட்டு இருப்பா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் யாரு? தபஸ்விப்யோ அதிகோ யோகி ஞானிப்யோ அபிமதோ கர்மி யஸ்ய சாதிகோ யோகி தஸ்மாத் யோகி பவர்ஜுன. ஒரு யோகி பலனை எதிர்பார்த்து செயல்படுகிறார். உலக அறிஞர், தவம் புரிபவர், இவர் எல்லோரையும் விட சிறந்தவனாகிறான். எனவே எல்லா சூழ்நிலைகளிலும் யோகியாகவனே அர்ஜுனா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏன் இப்பதான் முன்னாடி சொன்னமேதான், யோகி வந்து ஒன்னும் எதிர்பார்க்கறது இல்லை, அவர் வந்து பலனையும் விரும்புறது இல்ல. அப்புறம் என்னது வேற என்னது போட்டிருந்தது? எஸ்தட்டிக். அது முன்னாடி படிச்சோம், ஒரு நிமிஷம் என்ன படிச்சோம்? இதெல்லாம் இது அனுபவவாதிகள், எல்லாத்தையும் அனுபவிச்சு தீர்க்கணும் அந்த மாதிரி உள்ளவா சரி. பலன் தருபவர்கள் அண்ட் துறவிகள், அவளை விட யோகி பெஸ்ட் தான் அப்படின்னு. இஸ் கிரேட்டர் தேன் ஃபியூட்டிவ் ஒர்க். யார் வந்து எதிர்பார்ப்போட எல்லாம் வேலை செய்யறாங்களோ அவங்கள விட சரி எதிர்பார்ப்பு அதெல்லாம் இல்லாத அவங்களெல்லாம் பாக்குறதுக்கு யோகி பெட்டர். தேர்ஃபோர் ஓ அர்ஜுனா, இன் ஆல் சர்கம்ஸ்டான்சஸ் பி எ யோகி. யோகி மாதிரி இரு. எந்த நேரமும் என்ன ஜபிச்சு என்ன நினைச்சுட்டு இருந்தா போதும். என்ன எப்பவும் மனசுல நிறுத்தி இது பண்ணிட்டு எல்லா வேலைகளும் செய்யலாம். லாஸ்ட் இது யாரு? அப்புறம் பிரபுஜி யாரு? மாதாஜி. கீதா மாதாஜி. யோகினாம் அபி சர்வேஷாம் மத்கதேந்தரா ஆத்மனா சரத்வான் பஜதே யோயாம்
சமே ஈக்ததா தமோ மதகா ஈக்த தமோ மதகா. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா. இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, இருக்கிற யோகிகள்ல எனக்கு ஆல் யோகிஸ் எல்லாரும் யோகிகள் இருந்தாலும் அதுலயும் யாரு ஒன் வித் கிரேட் ஃபெய்த், நல்ல நம்பிக்கையோட ஆல்வேஸ் அபைட்ஸ் இன் மீ, என்னையே எந்த நேரமும் நினைச்சுட்டு பண்றானோ, திங்ஸ் ஆஃப் மீ வித் இன் ஹிம்செல்ஃப். எப்ப நினைச்சாலும் உள்ள வந்து கிருஷ்ணா வாயிலையும் வந்து இது சொல்லும் போது கிருஷ்ணா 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 உள்ளேயும் வந்து அந்த இது டப்பு டப்புன்னு அடிக்கிறது ஹார்ட். அதுலயும் என்னது கிருஷ்ணா கிருஷ்ணான்லாம் எந்த நேரம் கிருஷ்ணா நிலையில இது திங்க் பண்ணிட்டு இருக்கிறவர். அண்ட் ரெண்டர்ஸ் டிரான்சென்டென்டல் லவ்விங் சர்வீஸ் டு மீ அப்படின்னா எனக்கு கதை இந்த மாதிரி எனக்கு ஒரு இது ஸ்லோகா எழுதுறது என்ன இந்த மாதிரி எப்போ ராமராமன் சில பேர்ல எழுதிட்டு இருப்பா. அப்ப நான் கை மாத்திரம் எழுதுறது மனசு இங்கே ஓடப்படும் அப்படி எல்லாம் இல்லாம நல்ல மனசு அதுல எழுதி அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பா. சில பேர்ல ரொம்ப ஆன்மீகத்துல வந்து முழுமையா பண்ணிட்டு இருப்பா. ரெண்டர் டிரான்சென்டென்டல் லவ்விங் சர்வீஸ் டு மீ. ஹி இஸ் த மோஸ்ட் இன்டிமேட்லி யுனைடெட் வித் மீ இன் யோகா. அவர் தான் வந்து என்ன கண்டிப்பா நினைச்சு யோகா பண்ண முடியும். அந்த மாதிரி உள்ளவளுக்கு தான் யோகாவே கரெக்டா பண்ண முடியும். அவன் இங்க அங்க ஒண்ணும் பார்க்காம ஒரே நிலைமையில உட்காந்துட்டு பண்ணிட்டு இருக்கான். அண்ட் இஸ் த ஹையஸ்ட் ஆஃப் ஆல். அவர் தான் வந்து மிக உயர்ந்தவர். இது என்னுடைய அபிப்பிராயம். அந்த மாதிரி தான் உயர்ந்தவர். யாரு கீதா மாதாஜி தானே படிச்சல், இது படிச்சிருங்கோ மாதாஜி. ஓம் தத் சத் இதி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இருக்காளா? அது கீதா மாதாஜி படிங்கோ. ஓம் தத் சத் இதி. மியூட்ல இருக்காள் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, கீதா மாதாஜிக்கு அப்புறம் யாரு? ஜெயப்பிரியா மாதாஜி இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. இன்னும் நீங்க சொல்றது இன்னும் கூட்டம் மாதிரி இருந்தா என்னான்னு கேட்டேன். இது படிங்க, ஸ்கிரீன்ல இருக்கு பாருங்க, அதை பார்த்து படிங்க. ஓம் தத் சத் இதி படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஆத்ம யமயோகோ நாம ஷஷ்டோ அத்தியாயः. அப்ப இது வந்து சம்மரி தான். இதை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். என்னெல்லாம் பார்த்தோம்னா ஒரு 2 நிமிஷம் படிச்சுடலாம். பிரிக்கப்பட்ட வேலை மூலம் தட் இஸ் டிட்டாச்டு ஒர்க், ரொம்ப அட்டாச்மெண்ட் இல்லாம ஒர்க் பண்ணும்போது அப்படி யோகால எப்படி முன்னேறது. அப்புறம் யோகா ரூடா ஸ்டேஜ். யோகா ரூடா வந்து கீழே இருக்கிற இது என்னது யோகா ருக்ஷு, மேல போறது வந்து யோகா ரூடா. அந்த மாதிரி எப்படி பண்றது, கிவிங் அப் வேலைகள் எல்லாம் விடுவது. வேலைகள்லாம் என்னது அட்டாச்மெண்ட் இல்லாதது. அப்புறம் யோகா பயிற்சியின் மேலும் நிலைகள் அது பார்த்தோம். கொந்தளிப்பான மனதை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம், அது இன்னைக்கு பார்த்தோம். இன்னைக்கு இந்த 4, 5, 6 இன்னைக்கு பார்த்தோம். அப்புறம் தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்னது, அப்புறம் மிக உயர்ந்த யோகி யாரு, எந்த நேரமும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா மிக உயர்ந்த யோகி அப்படி சொல்லி இன்னைக்கு 6வது சாப்டர் முடிவுக்கு வந்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப்.